ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेयशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वावदन्तिहं। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरि प्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाचायते देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। सर्वं कृष्णार्पणम्। हरे कृष्णा, हरे कृष्णा डिवोटीஸ், வெல்கம் யூ ஆல் டு டே 14. இன்னைக்கு நம்ம வந்து சாப்டர் 14 பார்க்க போறோம். நம்ம பகவத்கீதையில இன்னைக்கு பார்க்க போற சாப்டருக்கு பேர் என்ன, அந்த அத்தியாயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா குணத்ரய விபாக யோகம். ஓகேவா? அதாவது ஜட இயற்கையின் முக்குணங்கள். பகவான் ஒரு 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 அத்தியாயத்திலையும் ஒரு ஒரு விஷயங்களை அர்ஜுனனுக்கு சொல்லி கொடுத்துட்டு வராங்க. நம்மளும் அதை தெரிஞ்சுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறோம். சரியா? ஒரு ஒரு ஞானமா கொடுத்தாங்க. தியான யோகம் கொடுத்தாங்க, அப்புறம் புத்தி யோகம் கொடுத்தாங்க, அப்புறம் பக்தி யோகம். அந்த 6 சாப்டர்ஸ் பார்த்தோம். 7ல இருந்து 12 வரைக்கும் கம்ப்ளீட்டா பக்தி யோகம் பார்த்தோம். 13th சாப்டர் வந்து நம்ம பகவத்கீதையோட 3வது மாடியூல்னு சொன்னோம். அதுல என்ன அப்படின்னா பக்தி செலுத்துறதோட இல்லாம, பக்தி செலுத்தினா நம்ம என்ன பண்ண முடியும்? பகவான் அடைய முடியும். அப்ப பக்தி செலுத்துறதுக்குன்னு ஒரு ஞானம் ஒண்ணு தேவையில்லை. அந்த ஞானத்தை விருத்தி செய்து கொள்வதா மூலமாக கூட நம்மளால என்ன செய்ய முடியும்? பகவானை அடைய முடியும். பணிவுடன், சரியா? பணிவுடன் அந்த ஞானத்தை விருத்தி செய்து கொள்வது எப்படி அப்படிங்கிற விஷயத்த நம்ம நேத்தி அத்தியாயத்துல பார்த்தோம், 13வது அத்தியாயத்துல. ஓகேவா? இப்ப இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா ஜட இயற்கையின் முக்குணங்கள். இந்த முக்குணங்கள் வந்து நம்மள கண்ட்ரோல் பண்றதுனால, இந்த ஜீவாத்மா அதுக்கு கட்டுப்பட்டு போறதுனால எந்த மாதிரி விளைவுகளை அந்த ஜீவாத்மா சந்திக்குது. ஓகேவா? அப்ப ஒரு ஒரு குணத்துக்குமான அந்த நேச்சருங்கிறது என்ன, அது எப்படி அவனை கட்டுப்படுத்துது, அதனால அந்த ஜீவாத்மாவுக்கு ஒரு உயர்வு கிடைக்குதா அல்லது தாழ்வு கிடைக்குதா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இந்த சாப்டர்ல நம்ம பார்க்க போறோம். ஓகேவா? நமக்கு இப்போ ஒரு டவுட் வந்திருக்கும். இந்த ஜீவாத்மா அப்படிங்கிறவன் அந்த உயிர்வாழி, அந்த அந்த உடலையும் யாரு கொடுத்தாங்க அப்படின்னா பகவான் தான் கொடுத்தாங்க. அந்த ஆத்மாவும் எங்கேருந்து வந்தது அப்படின்னா பகவானுடைய சிறு அம்சம்னு சொல்லியிருக்கிறோம். ஓகேவா? பகவானுடைய சிறு அம்சம் தான் என்ன அப்படின்னா அவங்கள்ட்ட இருந்து நம்ம யாரால் பார்ட் அண்ட் பார்சல்ஸ், அவங்கள்ட்ட இருந்து பிரிஞ்சு வந்த பின்ன பகுதி தான் நம்ம எல்லாரும். இருக்கக்கூடிய அனைத்து உயிர்வாழிகளும் அந்த ஜீவாத்மாக்கள் எல்லாமே யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானுடைய ஒரு அம்சம். அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய குவாலிட்டியில ஏதாவது ஒரு குவாலிட்டி ஒரு அளவு நம்ம கிட்ட இருந்துகிட்டு இருக்கும். சரியா? அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த உயிர்வாழி கொண்ட இந்த இந்த ஜீவாத்மா அப்படிங்கிறவன் கொண்ட அந்த உடல் இருக்கு பாத்தீங்களா, அந்த உடல் எதால ஆனது அப்படின்னா இந்த பௌதிக இயற்கையால் ஆனது. பௌதிக இயற்கைங்கிறது என்ன? மெட்டீரியல் நேச்சர். மெட்டீரியல் நேச்சர்ல என்னென்ன இருக்குன்னு சொல்லி இருக்கிறோம்? எல்லா ஜடசக்திகள் எல்லாமே பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்ததுன்னு சொல்லிட்டு அவங்க என்னென்ன சொன்னாங்க? மொத்தம் 8 விதமான சக்திகளை பகவான் சொன்னாங்க 7th சாப்டர்ல. என்னென்ன? பஞ்சமகாபூதங்கள், அப்புறம் மனம், புத்தி, அகங்காரம். இதெல்லாம் பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த ஜடசக்திகள், அதாவது இன்ஃபீரியர் எனர்ஜி. இந்த இன்ஃபீரியர் எனர்ஜியும் பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த சுப்பீரியர் எனர்ஜியான அந்த ஜீவாத்மாவும் ஒன்று சேர்ந்தாதான் ஒரு உயிர்வாழியோட அந்த உடல் பிளஸ் உயிர் அப்படிங்கிறது ஒண்ணு. ஓகேவா? அந்த உணர்வு பெற்ற ஒரு அந்த அந்த உணர்வை உடைய ஒரு ஜீவன் அப்படிங்கிறது எப்ப கிடைக்கும் அப்படின்னா இந்த இன்ஃபீரியர் எனர்ஜியும் சுப்பீரியர் எனர்ஜியும் அதோட மிக்சர் தான் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு உயிர்வாழி. சரியா? சோ பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்ததுல 2 விஷயங்கள். ஒண்ணு என்ன அப்படின்னா தாழ்ந்த சக்தி, இன்னொன்னு என்ன அப்படின்னா உயர்ந்த சக்தி. தாழ்ந்த சக்தியால ஆனது எது அப்படின்னா இந்த ஜீவாத்மா கொண்டிருக்கக்கூடிய உடல். உயர்ந்த சக்தி எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜீவாத்மாவின் ஆத்மா. சரியா? அப்ப எல்லாமே ஒண்ணுதான். அப்ப இருக்கும்போது அந்த ஜீவாத்மாக்கள் ஏன் வேற வேற மாதிரியா இருக்கிறாங்க, வேற வேற செயல்பாடுகளை ஏன் செய்யறாங்க? ஒருத்தவனுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் வந்து அடுத்தவனுக்கு அந்த பக்குவத்தை ஏன் அதே விஷயம் தரமாட்டேங்குது? ஓகேவா?
எல்லாருக்கும் எல்லாத்தையும் படைச்சது சமமா பார்த்து படைச்சது யாரு அப்படின்னா பகவான் தான். அப்படிங்கும் போது ஒரு ஒரு உயிர் வாழியும் ஒரு ஒரு விதமான செயல்பாடுகளை செய்யறது எதனால? இந்த ஒரு கொஸ்டின் வருதா? அப்ப இந்த எப்படி இந்த மெட்டீரியல் பாடியை உண்டு பண்றதுக்கு பகவான்கிட்ட பிரிஞ்ச அந்த தாழ்ந்த சக்தி, அந்த இன்ஃபீரியர் எனர்ஜிங்கிறது தான் அந்த பாடி. நம்ம சொல்லியிருக்கிறோம் இந்த கிராஸ் பாடி அண்ட் செட்டில் பாடி, ஸ்தூல உடல் மற்றும் சூட்சும உடல். இந்த ஸ்தூல உடல் வந்து பஞ்சபூதங்களால் ஆனது, சூட்சும உடல்ங்கிறது மனம் புத்தி அகங்காரத்தினால் ஆனது. சரியா? இது எல்லாருக்கும் காமனா இருந்தாலும் கூட இதை அண்ணில இன்னும் ஒரு விஷயம் ஒண்ணு பகவான்கிட்ட இருந்து வந்திருக்குது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவ்வியக்தம், தோன்றாத ஒரு விஷயம் ஒண்ணு இருக்கு. ஓகேவா? அது கண்களுக்கு புலப்படாது. சரியா? அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா முக்குணங்கள். ஓகேவா? அந்த முக்குணங்களுக்கு கட்டுப்பட்டு போறதுனாலதான் ஒரு ஒரு ஜீவாத்மாவின் செயல்பாடுகள் வேற வேற மாறிக்கிட்டே இருக்குது. அந்த மாறுபடுதல், ஒருத்தவங்களுக்கு இன்பம் கிடைக்குது அப்படின்னா இன்னொருத்தவங்களுக்கு அதே செயலால துன்பம் அப்படிங்கிறது விளையும். ஒருத்தவங்களுக்கு வந்து அதனால வந்து புகழ்ச்சி கிடைக்குது, அவங்களோட செய்யக்கூடிய செயல்பாடுகள்னால அவனை எல்லாரும் புகழறாங்க அப்படின்னா ஒரு ஜீவாத்மா செய்யக்கூடிய செயல்கள்னால அவனுக்கு இகழ்ச்சிங்கிறது வருது. இந்த மாதிரி செயல்கள்ல மாறுபாடுகள் வர்றதும் அந்த செயல்களோட விளைவுகள் அவனை வந்து பாதிக்கிறதும் எதை பொறுத்து இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த அவ்வியக்தம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பொறுத்து இருக்குது. அந்த அவ்வியக்தம்ங்கிறது என்ன அப்படின்னா தோன்றாத, நம்மளுக்கு வந்து கண்களுக்கு தெரியாதது, குணங்கள் நம்மளோட கண்களுக்கு புலப்படாது. ஒரு ஜீவாத்மானவன் எந்த குணத்துல கட்டுப்பட்டு இருக்கிறான் அப்படிங்கறது அவன் செய்யக்கூடிய செயல்பாடுகளை பொறுத்து நம்மளால விளங்கிக்க முடியும். ஓகேவா? இப்ப இந்த சாப்டர்ல வந்து அவனுடைய செயல்பாடுகள் எப்படிங்கிறத மட்டும் பார்ப்போம். பட் 17th 18th சாப்டர்ல என்ன பார்ப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க சாப்பிடக்கூடிய சாப்பாடு, அவங்க செய்யக்கூடிய யாகங்கள், தானங்கள், தவங்கள், இதெல்லாம் கூட அவன் எந்த குணத்துல இருந்து அவன் செய்யறான் அப்படிங்கறத வச்சு நம்மளால என்ன பண்ணிட முடியும்? ஜட்ஜ் பண்ணிட முடியும். அவன் சத்துவ குணத்தை சார்ந்தவனா, ரஜோ குணத்தை சார்ந்தவனா அல்லது தமோ குணத்தை சார்ந்தவனான்னு. ஓகேவா? சோ அந்த முக்குணங்களை பத்தி தான் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு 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 பிரீஃப் இன்ட்ரோடக்ஷன் இந்த சாப்டர்ல நம்மளுக்கு கிடைக்க போகுது. இயற்கையின் முக்குணங்கள், அந்த முக்குணங்களின் கட்டுப்பாட்டுக்கு கீழே வர்றதுனால ஒரு ஒரு ஜீவாத்மாவின் செயல்பாடுகளும் வேற வேற போகுது. ஆல்ரெடி நம்ம எல்லாரும் என்னன்னு சொல்லிட்டோம்? கட்டுண்ட ஆத்மாக்கள்னு சொல்லிட்டோம். எதுக்காக? ஆசை வைக்கிறதுனால. ஓகேவா? அப்ப ஆசை வந்து அந்த ஆசையோட லிமிட் இருக்கு பாத்தீங்களா? அந்த லஸ்ட், அந்த அந்த டிகிரி இருக்கு பாத்தீங்களா? அந்த டிகிரி வந்து ஒரு ஒரு குணத்துக்கும் கூட குறைவு இருக்கும். சத்துவ குணத்துல இருக்கிறவங்களுக்கு அந்த டிகிரி ஆஃப் லஸ்ட்ங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கும். ஓகேவா? இல்ல இது இல்ல, நம்ம நினைச்சது இது கிடையாது, நம்ம எங்க போகணும்? சுத்த சத்துவ நிலையில இருக்கணும். வாசுதேவ தலம். சுத்த சத்துவ நிலைங்கிறது என்ன அப்படின்னா அதுதான் பகவான் அடையக்கூடிய இடம். அந்த நிலைக்கு நம்ம போகணும். வாசுதேவ தலத்தை நம்ம அடையணும் அப்படின்னா இந்த மாதிரி மோகத்தின் கட்டுப்பாட்டுக்கு கீழே நம்ம வரக்கூடாது அப்படிங்கிற அந்த ஞானம், அந்த அறிவுங்கிறது கொஞ்சமாச்சும் யாருக்கிட்ட இருக்கும்? சத்துவகுணத்துல இருக்கவங்கள்ட்ட இருக்கும். ரஜோகுணத்துல இருக்கிறவங்கள்ட்ட என்ன இருக்கும்? இவங்கள்ட்ட அந்த ஆசை, அந்த ஆசையை கூட அடக்கிட முடியும். அவங்க கிட்ட இருக்கிறது ஒரு தீராத ஆசையா இருக்கும். ஓகேவா? அவங்க அக்ரெசிவா இருப்பாங்க. ஏதோ ஒண்ணு நினைச்சாங்கன்னா அடைஞ்சே தீரணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்கள்ட்ட வலுவா இருக்கும். இது தமோ குணத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த ஆசை இதெல்லாம் கிடையாது. என்ன பண்ணுவாங்க? இவங்களாவது மெட்டீரியல் விஷயத்துல இவங்க கொஞ்சம் மோகத்துல இருக்கிறாங்க. ஒருத்தவங்க ஸ்பிரிச்சுவலா மோகத்துல இருக்கிறாங்க, இன்னொருத்தவங்க மெட்டீரியலா அந்த மாதிரி அவங்க தன்னோட கனெக்டிவிட்டியை ஜெல் போட்டு ஓட்டின மாதிரி வச்சுட்டு இருக்கிறாங்க. பட் தமோ குணத்துல இருக்கிறவங்க ஏன் இருக்கிறோம், என்ன பண்றோம், எதுக்காக இந்த மாதிரி செயல்பாடுகள் நம்மளை சுத்தி நடக்குது, இந்த மாதிரி எந்த விதமான உணர்வும் இல்லாம எப்போதும் சோம்பல், தூக்கம், மயக்கம், இந்த மாதிரி அதிகான சாப்பாடு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு அவங்க என்ன செய்வாங்க? தன்னுடைய வாழ்க்கையை வீணே கழிச்சுக்கிட்டு இருக்கவங்களும் இருக்காங்க. ஓகேவா? சோ ஒரு ஒரு குணத்துக்கு ஆட்பட்டவங்களோட செயல்பாடுகளை வச்சு அந்த குணங்களுக்காக அந்த குணங்கள் வந்து அந்த உயிர்வாழிகளை எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுது, அப்ப அவங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய அடுத்த ஜென்மா அப்படிங்கிறது அவங்களுக்கு உயர்ந்த லோகத்துல கிடைக்குமா அல்லது வீழ்ச்சிக்கு கொண்டு போய் விடுமா அப்படிங்கிறது தான் இந்த சாப்டர்ல அர்ஜுனனுக்கு பகவான் சொல்ல போறாங்க. இதுவும் என்ன அப்படின்னா ஒரு ஞானம், தெய்வீக ஞானம். ஓகேவா? இது என்ன அப்படின்னா தெய்வீக ஞானம். இந்த தெய்வீக ஞானத்தை பத்தி என்ன சொல்றாங்கிறத நம்ம பிபிடி ஷேர் பண்ணிக்கிட்டு பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. दुर्गा माता जी स्क्रीन विजिबल இருக்கா? हरे कृष्णा. Yes माताजी. Yes माता. हरे कृष्ण. இது சாப்டர் 14 நம்ம அத்தியாயம் 14 குணத்ரய விபாக யோகம், ஜட இயற்கையின் முக்குணங்கள். ஓகேவா? இதோட மேற்பார்வை பார்ப்போம். குணங்களின் நிபந்தனைகள் என்னென்ன மாதிரியான குணங்கள், அது எப்படி வந்து ஒரு ஒரு கட்டுண்டாத்மாவையும் மேல மேல கட்டுப்படுத்துது அப்படிங்கிறத 14.1ல இருந்து 13 வரைக்கும் இருக்க ஸ்லோகாஸ்ல பார்க்க போறோம்.
அப்புறம் அதோடைய குணாதிசயங்கள், அந்த அந்த குணங்களை உடையவன் எப்படிப்பட்ட செயல்பாடுகளை அவன் செய்வான். அதை வந்து அந்த செயல்பாடுகளை வச்சு அவனை நம்மளால என்ன பண்ணிட முடியும், கேட்டகரைஸ் பண்ணிட முடியும், அவன் எந்த குணத்தை சார்ந்தவன் அப்படிங்கிறது. அதோட இல்லாம அவன் இறப்பிற்கு பிறகு அவன் எங்கு செல்வான் அப்படிங்கிறதும் அதுல தெரிஞ்சிடும். அது எந்தெந்த ஸ்லோகாஸ்ல அப்படின்னா 14ல இருந்து 18 வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்லோகாஸ்ல பகவான் சொல்றாங்க. அப்புறம் முறைகளை மாற்றுதல். நம்ம எந்த குணத்தை சேர்ந்தவனா இருந்தாலும் சரி, இந்த தெய்வீக ஞானம் கிடைச்சிருச்சு இல்ல நமக்கு, ஓகேவா? இவ்வளவு நாள் எப்பவுமே என்ன, இது வரைக்குமே பகவான் சொல்லி கொடுக்கும் போது எல்லாமே இந்த ஞானத்தை என்ன சொல்லி கொடுக்குறாங்க, இதுவரைக்கும் நம்ம செய்த தவறுகள் எல்லாத்தையும், அந்த பாவ விளைவுகள் எல்லாத்தையும் நம்ம என்ன செஞ்சிட முடியும், நம்மளால அழிச்சிட முடியும். இதுக்கு மேலேயும் பாவ விளைவுகள் இல்லாம நம்மளால பாத்துக்க முடியும். ஒன்ஸ் இந்த ஞானம் அப்படிங்கறத நம்ம அட்டைன் பண்ணிட்டோம் அப்படின்னாலே, இதுக்கு முன்னாடி நம்ம செய்த எந்த கர்மாவா இருந்தாலும் அதோட பாவ பலன்கள் எல்லாம் நம்மள பாதிக்காத அளவுக்கு பண்ணிடும். ஓகேவா? சோ அந்த முறைகளை மாற்றுறது மூலமா நம்ம தமோ குணத்திலேயோ ரஜகுணத்திலே இருந்தாலும் கூட நம்மள சத்துவ நிலைக்கு மாற்றிக்கொள்ள முடியும் அப்படிங்கறத 19 இருந்து 27 வரைக்கும் பகவான் அர்ஜுனனுக்கு சொல்லி தர போறாங்க. ஹரே கிருஷ்ணா. இந்த தெய்வீக ஞானம் அடைஞ்சவங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு லிஸ்ட் இருக்குது. இவங்க எல்லாம் அந்த முனிவர்கள் எல்லாரும் யாரு அப்படின்னா பாகவதத்துல வரக்கூடிய முனிவர்கள். ஓகேவா? அவங்க ஞானிகள். அவங்க எல்லாம் என்ன தெரியும் அப்படின்னா, அவங்களுக்கு இந்த ஜட இயற்கையின் முக்குணங்களால ஆளப்பட்ட அந்த ஜீவாத்மாவானவன் எப்படிப்பட்ட வாழ்வியலை சந்திப்பான், அந்த வாழ்நிலையிலேருந்து அவன் தன்னை என்ன மாதிரியான செயல்பாடுகளை செய்யறது மூலமா மாற்றிக்கிட்டு இந்த முக்குணங்களால கலங்கப்படாத ஒரு அறிவை அவனால ஏத்துக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த ஞானிகள் அவங்களோட கணிப்பு அப்படிங்கிறது. அதுதான் யார் அந்த முனிவர்கள் அப்படிங்கிறது ஒரு லிஸ்ட் இருக்குது. ஜஸ்ட் உங்களுக்கு அது தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா உங்களுக்கு நியூஸ். ஓகேவா? யார் யார் அப்படின்னா கவி, ஹவி, அந்தரிக்ஷா, பிரபுத்தா, பிப்பலாயன, அவிர்ஹோத்ரா, திராவிட ஆர் துருமிழா, காமாஷா, கரபாஜன. ஓகேவா? இந்த 9 முனிவர்களும் என்ன அப்படின்னா இந்த முக்குணங்களால கலங்கப்படாத அறிவான அந்த தெய்வீக ஞானத்தை கொண்டவர்கள். இந்த தெய்வீக ஞானம் இனிமேல் தான், இப்பதான் அர்ஜுனனுக்கு உரைக்கப்பட போகுது. ஃபர்ஸ்ட் 2 ஸ்லோகாஸ்ல பகவான் சொல்லுவாங்க, உனக்கு நான் எல்லா ஞானத்தையும் இது வரைக்கும் சொல்லி கொடுத்தேன் சோஃபார். இதுக்கு மேல உனக்கு சொல்லி கொடுக்கறது என்ன அப்படின்னா இந்த கலங்கப்படாத ஒரு ஞானம் ஒண்ணு. அது என்ன, நம்மள அந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலை பண்ணிடும். நம்மளுக்கு வந்து ஆன்மீக வழி எப்படி இருக்கும், ஆன்மீக சம்பந்தப்பட்ட செயல்கள் எல்லாம் என்ன அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நமக்கு எப்ப புரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுத்த சத்துவ நிலைக்கு நம்மள உயர்த்திக்கிட்டாதான். சரியா? அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தெரிஞ்ச அறிவுங்கிறது என்ன, இந்த பௌதிக இயற்கை மட்டும்தான் நமக்கு தெரியும். இதுக்குள்ளேயேதான் இருந்து இதுல இருக்க இன்பம் துன்பம் இதையே மாத்தி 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 நம்ம அனுபவிச்சிருந்து இங்கேயேதான் நம்ம பிறப்பு இறப்பு அப்படிங்கிற அந்த சைக்கிள்குள்ளேதான் இருந்துகிட்டு இருக்கோம். நமக்கு ஒன்ஸ் அந்த ஒரு இடம், நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி யாராவது எக்ஸ்ப்ளோர் பண்ணும் போது தானே அங்க போய் பார்ப்போமேன்னு தோணும்ல. அந்த மாதிரிதான் இந்த தெய்வீக ஞானம் கிடைச்ச விட்டு நம்ம பக்தர்களாகி எல்லாரும் என்ன செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பிறப்பிறப்பு அப்படிங்கிற அந்த சுழற்சியை கொடுக்குற இந்த விஷயத்துல இருந்து விடுதலை ஆயிட்டு அவங்களால எங்க செல்ல முடியும், ஆன்மீக வழிக்கு செல்ல முடியும். அப்படி அந்த தெய்வீக ஞானத்தை பெற்றவர்கள் தான் இந்த முனிவர்கள் 9 பேரும். அந்த அறிவுங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கலங்கப்படாத அறிவு. அவங்களுக்குள்ள அது என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி முக்குணங்களுக்கு சம்பந்தப்படாம தன்னுடைய வாழ்வியலை வச்சுக்கிட்டா மட்டும்தான் நம்மளால பகவான் கிட்ட நெருங்க முடியும் அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரியும். நம்ம சாப்டர் இது குட்டியோண்டு சாப்டர். சோ அது போறதுக்கு முன்னாடி நம்ம சைத்தன்ய மகாபிரபு அவங்களை பத்தி ஒரு சின்னதா ஒரு இன்ட்ரடக்ஷன். ஏன்னா நம்ம பகவத்கீதை படிக்கிறோம், அவங்கள பத்தி நமக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதுனால சின்னதா அவங்கள பத்தி ஒரு இன்ட்ரடக்ஷன் ஒண்ணு கொடுப்போம். சைத்தன்ய மகாபிரபுவின் தோற்றம் பற்றிய கணிப்பு. இது வந்து அவங்க சைத்தன்யரா அவங்க வந்து தன்னுடைய தோற்றத்தை வெளிப்படுத்த போறாங்க அப்படிங்கிறது வந்து பலவேறு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதோட ரெஃபரன்சஸ் எல்லாம் எடுத்துதான் இங்கே போட்டிருக்கிறோம். ஸ்ரீமத் பாகவதத்துல 11th canto 5th chapter 32 ஸ்லோகால என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, கலியுகத்தில் கிருஷ்ணரின் நாமங்களை விடைவிடாமல் கீர்த்தனம் செய்யும் முழுமுதற் கடவுளின் அவதாரத்தை புத்திசாலி நபர்கள் சங்கீர்த்தனம் செய்து வழிபடுவர். ஓகேவா? பகவான் கலியுகத்துல வரப்போறாங்க, வந்துட்டு அவங்க என்ன செய்வாங்க, ஹரிநாம சங்கீர்த்தனம். ஓகேவா? அந்த ஒழுக்க முறையை அவங்க அதுல சொல்லி தர போறாங்க. அவரது மேனி எப்படி இருக்கும் அப்படின்னா, பகவான் வந்து கிருஷ்ண ரூபம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கார்மேக கண்ணன்னு சொல்லுவோம். ஓகேவா? அப்படி இல்ல, கருமையாக இல்லாவிடனும் அவர் கிருஷ்ணரே. அவர் தமது சகாக்கள், சேவகர்கள், ஆயுதங்கள் மற்றும் ரகசிய துணைவர்களால் சூழப்பட்டவர். பகவான் எப்பவுமே இங்க பௌதிக உலகத்துக்கு டிசெண்ட் ஆகி வரும்போது நித்தியசூரிகளா இருக்கக்கூடிய அவங்களோட எல்லா அவங்கள சுத்தி பேரஃபர்னேலியா
அதாவது அவங்களுக்காக சங்கு சக்கரம் எல்லாம் இருக்குல்ல, அவங்களுக்காக சேவை செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் என்ன ஆயிடும் அப்படின்னா இங்க அதுக்கு முன்னாடியே வந்து இந்த படைப்பு இந்த இடத்துல வந்து தன்னுடைய இதை காமிச்சிரும். ஓகேவா, தோற்றத்தை காமிச்சிரும். அங்க இருக்கக்கூடிய சேஷன் வந்துருவாங்க, சங்கு வந்துருவாங்க, சக்கரத்தாழ்வார் வந்துருவாங்க, கருட பகவான் வந்துருவாங்க. அவங்களோட பேரஃபெர்னேலியாங்கிறது அவங்கள சுத்தி அவங்களுக்காக சேவை செய்யக்கூடிய விஷயங்கள். அப்புறம் நித்திய சூரிகள்ங்கிறது யாரு அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய உயிர்வாழிகள், அங்க இருக்கக்கூடிய ஆன்மீக தளத்துல இருக்கக்கூடிய உயிர்வாழிகள். அங்கேயும் ஜீவாத்மாக்கள் உண்டு. ஓகேவா, ஆனா அவங்க எல்லாம் எப்படி இருப்பாங்க, திவ்ய உடல் எடுத்திருப்பாங்க, திவ்ய புலன்களோட இருப்பாங்க. நம்ம இந்த ஜீவாத்மாவுக்கும் அங்க இருக்கக்கூடிய உயிர்வாழிகளுக்கும் வித்தியாசம் இருக்குது. அவங்களுக்கு எல்லாம் ஒரே உடல் தான், நித்தியமா அந்த ஒரே உடலையோட தான் இருந்துட்டு இருப்பாங்க. நம்மள மாதிரி உடல் மாறிக்கிட்டே இருக்க மாட்டோம். நம்ம ட்ரெஸ் மாத்துற மாதிரி என்ன பண்ணுவோம், நம்மளுடைய உடலை மாத்திக்கிட்டே இருக்கிறோம் இந்த ஆத்மா. பட் அவங்க எல்லாம் எலிவேட்டட் சோல்ஸ், நம்மள கண்டிஷன்டு சோல்ஸ். ஓகேவா, சோ அவங்க எல்லாராலையும் அவர் அவங்க எல்லாருமே இங்க என்ன வராங்க, நித்யானந்த பிரபு வராங்க, கதாதரா வராங்க. ஓகேவா, பகவான் தோற்றம் எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு முன்னாடியே இங்க வந்து அவங்களுக்கு சர்வீஸ் பண்றதுக்காக எல்லாரும் வந்துருவாங்க. இந்த விஷயம் பாகவதத்திலேயே சொல்லப்பட்டிருக்குது. யாரு சைத்தன்ய மகாபிரபு, அவங்க எங்க பிறந்தாங்க. ஓகேவா, ஸ்ரீமத் பாகவதத்தின் 7வது காண்டத்தில் பிரகலாத் மகாராஜா சொல்றாங்க, கலியுகத்தில் பரமாத்மாவின் உயர்ந்த தோற்றத்தின் மறைக்கப்பட்ட தன்மை இப்படிதான் இருக்கும். ஓகேவா, இது வந்து சைத்தன்ய மகாபிரபு அவங்களோட அவங்க எடுத்துட்டு வந்த அந்த இன்கார்னேஷன் இருக்குல்ல, அந்த ரூபம் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரிதான். ராம அவதாரம், அப்புறம் கிருஷ்ண அவதாரம், அப்புறம் என்ன கமண்டலமும் தடியும் வச்சுட்டு இருக்கக்கூடிய அது. ஓகேவா, அந்த 3 விஷயங்களும் ஒன்னா சேர்ந்தது மாதிரிதான் கலியுகத்துல பரமாத்மாவின் அந்த தோற்றம்ங்கிறது இருக்கும்னு பிரகலாத் மகாராஜா சொல்லியிருக்கிறாங்க. சோ இது ஒரு ரெஃபரன்ஸ். கருட புராணத்தில் பரமாத்மா கூறுகிறார், கலியுகத்தின் முதல் பகுதியில் நான் பூரண ஆன்மீக உருவில் நவ்தீப்களில் ஒன்றான மாயாப்பூரில் சச்சி மாதாவின் மகனாக தோன்றுவேன். ஓகேவா, மாயாப்பூர் அந்த இடத்துல, நவ்தீப் அந்த பிளேஸ்ல ஜெகநாத் மிஸ்ரா அவங்க அப்பா, சச்சி மாதா அவங்களோட அம்மா, அவங்களுக்கு நான் மகனாக தோன்றுவேன் அப்படின்னு பகவான் வந்து கருட புராணத்திலையும் சொல்லி இருக்கிறாங்க. அதே கருட புராணத்தில் இதுவும் கூறப்பட்டுள்ளது, கலியுகத்தின் துவக்கத்தில் முழுமுதற் கடவுள் பொன்னிறமேனி உடையவராய் ஸ்ரீ லக்ஷ்மியின் கணவராக பகவான் ஜெகநாதர் வசிக்கும் இடத்தின் அருகில் வசிப்பார். இதன்படி ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அவதரித்த போது அவருடைய நித்திய துணைவியான ஸ்ரீமதி லட்சுமி பிரியாவை அவர் மணந்தார். அவருடைய மனைவி யாரு அப்படின்னா இங்கே லட்சுமி பிரியா. பின் தனது 24வது வயதில் சந்நியாசம் மேற்கொண்டார். அதன் பிறகு அவர் பகவான் ஜெகநாதரின் புனித ஸ்தலமான ஜெகநாத்புரியில் வசித்தார். பகவான் ஜெகநாதர் தாரு பிரம்ம வடிவில் வீற்றிருக்கிறார் என்று புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. தாரு என்றால் மரம் என்று சமஸ்கிருதத்தில் அறியப்படுகிறது. ஓகேவா, அவங்க பிறந்த இடம் என்ன அப்படின்னா பூரி ஜெகநாத், அந்த கோவிலுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இடம் தான். 24 வயசுல அவங்க வந்து சன்னியாசம் மேற்கொண்டாங்க. 48 வயசுல அவங்க உயிர் அப்படிங்கிறது பிரிஞ்சிருச்சு. ஓகேவா, அந்த இடத்துல அந்த அவங்க எங்க போய் சன்னியாசம் மேற்கொண்டு விட்டு இருந்தாங்க அப்படின்னா ஜெகநாத் பூரியிலேயே அவங்க வசிச்சாங்க. அந்த ஜெகநாதர் அந்த ரூபம் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா மரத்தால் செய்யப்பட்டது. தாரு என்றால் மரம். ஓகேவா, அந்த மாதிரி வடிவுல தான் அவங்க வீற்றிருக்கிறாங்க. நரசிம்ம புராணத்தில் முழுமுதற் கடவுள் சத்தியுகத்தில் பாதி மனிதன் பாதி சிங்கம் உருவில் அவதரித்தார். சத்தியுகத்துல அவங்களுடைய அவதாரம் எப்படி இருந்தது, நரசிம்ம ரூபமா இருந்தது. அப்போது தைத்தியர்களை வெகுவாக பாதித்திருந்த பயங்கர நோயை குணப்படுத்தினார். அசுரர்களுக்கு யமனா வந்தாங்க அவங்க. திரேதா யுகத்தில் ஸ்ரீராமராக அவதரித்து 10 தலை ராவணனை வென்றார். துவாபர யுகத்தில் யார் பூமியின் பாரத்தை குறைத்து பிரஜபூமியில் உள்ள கோபாலர்களை காப்பாற்றினாரோ அவரே கலியுகத்தில் பகவான் ஸ்ரீ சைத்தன்யராக தோன்றி பொன்னிறமேனி உடையவராய் பகவானின் புனித நாமங்களை துதிப்பதில் பேரின்பம் அடைவார். நரசிம்ம புராணத்துல ஒரு யுகத்திலையும் பகவான் எப்படி எல்லாம் அவங்களுடைய தோற்றத்தை காமிச்சிருக்கிறாங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. சத்திய யுகத்துல என்னவா வந்தாங்க அப்படின்னா நரசிம்ம ரூபமா வந்தாங்க. திரேதா யுகத்துல ஸ்ரீராமரா அவதாரம் பண்ணாங்க. துவாபர யுகத்துல கிருஷ்ண பரமாத்மாவா அவதாரம் பண்ணாங்க. கலியுகத்துல ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அவதாரம் பண்ணாங்க. சரியா, பத்ம புராணத்தில் பரமபுருஷ பகவானே இவ்வாறு கூறுகிறார், கலியுகத்தின் முதல் பகுதியில் தங்க திருமேனி உடையவராய் கங்கை நதிக்கரையின் மிக அழகிய இடத்தில் நான் சச்சி மாதாவின் மகனாக தோன்றுவேன். பத்ம புராணத்துல ஒரு புராணத்திலையும் இருக்கக்கூடிய ரெஃபரன்சஸ் எடுத்து கொடுத்திருக்கிறோம். அதர்வண வேதத்தில் பரமபுருஷ பகவான் இவ்வாறு கூறுகிறார், கலியுகத்தில் 4000 ஆண்டுகள் கடந்த பிறகு 5000 ஆண்டுகள் கடந்து செல்வதற்கு முன்பு நான் பூமியில் இறங்குவேன். சரியா, கங்கை கரையில் பூமிக்கு வருவேன். நான் உயரமான மற்றும் புனிதமான பிராமண பக்தனாக இருப்பேன். அவங்களுடைய தோற்றம் எப்படி இருக்கும்னு முதற்கொண்டு சொல்லியிருக்காங்க பாருங்க. எந்த இடத்துல பிறப்பாங்க, எப்ப தோன்றுவாங்க அவங்க, அப்புறம் அவங்களுடைய தோற்றம் அப்படிங்கிறது, அவங்களோட உயரம் எந்த அளவுக்கு அப்படிங்கறது சொல்லியிருக்கிறாங்க. உன்னதமான நபரின் அனைத்து சுப அறிகுறிகளும் என்னிடம் இருக்கும். அவங்கள நம்மளால என்ன பண்ணிக்க முடியும், ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும். பக்தனால ஈஸியா பகவான் ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும். இத்தனை குறிப்புகள் இருக்குது நம்மள்ட்ட.
நான் துறவை வெளிப்படுத்துவேன், எனக்கு எல்லா சுப அறிகுறிகளும் இருக்கும், நான் பக்தி யோகம் செய்யும் பக்தனாக இருப்பேன், எனது சொந்த பக்தி சேவையின் ரசத்தை நான் சுவைப்பேன். ஓகேவா? சைத்தன்ய மகாபிரபு எப்பவுமே வந்து பாவ பக்தி, பிரேம பக்தி, அந்த மாதிரி எக்ஸ்டசி நிலையில தான் அவங்க எப்பவுமே தன்னுடைய பக்திய வெளிக்காமிச்சுப்பாங்க. இது வந்து சைத்தன்ய மகாபிரபு அவங்களுடைய தோற்றம் பற்றி இத்தனை வித புராணங்கள் எல்லாத்துலயுமே வந்து குறிப்பு இருக்கிறத பாக்குறதுனாலே நம்மளால என்ன பண்ண முடியும், இன்னும் 10% நம்மளால அது பகவானுடைய தோற்றம் தான். அவங்கதான் வந்து சைத்தன்ய மகாபிரபுவா அவங்களுடைய அவதாரத்தை நிகழ்த்தி காட்டினாங்க இந்த கலியுகத்துல, அதுவும் நாம வாழக்கூடிய இந்த பூமியில அப்படிங்கிற விஷயம் நமக்கு ரொம்ப கிளியரா நமக்கு தெரிய வந்திருக்கும். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி 14.1. Yes, Mataji. Om Shri Paramatmane Namaः. अथ चतुर्दशोऽध्यायः गुणत्रय विभाग योगः. श्री भगवान् उवाच परं भूयः प्रवक्ष्यामि ज्ञानानां ज्ञानम् उत्तमं यज्ञात्वा मुनयः सर्वे परां सिद्धिम् इदो कदाः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் கூறினார், எல்லா முனிவர்களும் மிகச்சிறந்த பரிபூரணத்தை அடைந்து விட்டதை அறிந்து எல்லா அறிவிலும் மிகச்சிறந்த இந்த உயர்ந்த ஞானத்தை மீண்டும் உனக்கு அறிவிக்கிறேன். அர்ஜுனனுக்கு சொல்றது இப்ப என்ன சொல்லப்படக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு தெய்வீக ஞானத்தை பகவான் சொல்ல போறாங்க. எல்லா முனிவர்களும் முதல்ல என்லிஸ்ட் ஆயிருந்ததுல அந்த 9 முனிவர்கள், அவங்க எல்லாரும் என்ன செஞ்சிருந்தாங்க அப்படின்னா, அந்த கலங்கப்படாத அறிவை அவங்க கத்துக்கிட்டாங்க. எதால் கலங்கப்படாத அறிவு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த முகுணங்களுக்கு கலங்கப்படாத அறிவு, அதாவது இந்த குணங்களுக்கு அப்பாற்பட்ட ஞானம். ஏன் குணங்களுக்கு அப்பாற்பட்ட ஞானம் அப்படின்னு சொல்றோம்னா, பகவானே யாரு அப்படின்னா குணங்களுக்கு அப்பாற்பட்டவங்க தான். சோ அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதே வாசுதேவ தலத்துல இருந்தா மட்டும்தான் நம்மளால பரிபூரணமா அதை நம்ப முடியும். அப்படிங்கிறதுனால நம்மள எந்த நிலைக்கு உயர்த்திக்கணும், அந்த தெய்வீக அறிவை நம்ம பெற அளவுக்கு நம்ம உயர்த்திக்கணும். அப்படி உயர்த்திக்கிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நமக்கு எது கையில கிடைக்கும் அப்படின்னா விடுதலை, பிறப்பு இறப்பு அப்படிங்கிற சுழற்சியில இருந்து நமக்கு விடுதலைங்கிறது கிடைக்கும், முக்திங்கிறது கிடைக்கும். எல்லா பக்தர்களும் முக்தியை விரும்ப மாட்டாங்க. ஓகேவா? எல்லாருமே வந்து முக்தி வேணும், மோட்சம் அடையணும் அப்படின்னு விரும்ப மாட்டாங்க. மறுபடியும் மறுபடியும் பிறந்து நான் உனக்கு இங்கேயே என்ன செய்யணும், பக்தி சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லிதான் நிறைய பக்தர்களுடைய பிரார்த்தனைகள் அப்படிதான் இருக்கும். ஆனா முக்திக்கு பிறகும் அப்படி முக்தி அடைந்து அவங்க எல்லாம் மூக்ஷிகள் எல்லாரும் என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த முக்திக்கு பிறகும் கூட பக்தர்கள் வந்து அவங்களுடைய அந்த பிக்யூலர் குவாலிட்டி இருக்கு பாத்தீங்களா, அந்த தனித்தன்மைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த டிவோஷன் சர்வீஸ், அந்த விஷயத்த அவங்க கைவிட மாட்டாங்க. இந்த விடலை விட்டுட்டு அங்க போயிட்டு ஆன்மீக உடல் எடுத்து எங்க விட்டாங்களோ அந்த சர்வீஸ அந்த இடத்துல இருந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஓகேவா? சோ இப்ப இந்த ஞானம் உனக்கு நான் தர போறேன் அப்படின்னு அர்ஜுனனுக்கு பகவான் கொடுக்குறாங்க. 14.2 மெத்தட்ஸ். இதம் ஞானம் உபாஸ்ரித்ய மம சாதர்ண்யம் ஆகதாஹ சத்யேபி நோபஜாயந்தே பிரளயேன வ்யதந்தி ச. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த அறிவில் நிலைத்திருப்பதன் மூலம் ஒருவர் எனது சொந்த இயல்பு போன்ற ஆழ்நிலை இயல்பை அடைய முடியும். இந்த தெய்வீக அறிவு கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நம்ம ஆட்டோமேட்டிக்கா எங்க போவோம், வாசுதேவ தலத்துல நம்மள நிலை நிறுத்திப்போம். அதுதான் பகவானுடைய சொந்த இயல்பு போன்ற ஆழ்நிலை, அந்த டிரான்சென்டல் நாலேஜ் அப்படிங்கிறது அதுதான். சரியா? சோ இது வரைக்கும் கொடுத்த ஞானம் பிளஸ் இந்த தெய்வீக ஞானம் இது கிடைச்சது அப்படின்னா நம்ம வந்து எந்த பொசிஷன்ல இருக்கிறோம், வாசுதேவ தலம் அல்லது தெய்வீக ஞானத்தை அடைந்த அந்த ஒரு டிரான்சென்டல் பொசிஷன்ல நம்ம இருப்போம். இவ்வாறு நிறுவப்பட்ட ஒருவர் படைப்பின் போது பிறக்க மாட்டார் அல்லது பூமியின் அழிவின் போது அழிக்கப்பட மாட்டார். அப்ப அவங்களுக்கு என்ன தெரிஞ்சிடும், இது எல்லாமே அனித்தியம், இது எதுவுமே என்ன கிடையாது, சாஸ்வதம் கிடையாதுன்னு தெரிஞ்சிடும், எல்லாம் டெம்பரரிங்கிறது தெரியும். சோ இந்த பூமி இந்த படைப்பும் போது நம்ம எல்லாம் பிறக்கிறோம், மறுபடியும் அழியும் போது நம்ம எல்லாம் இழக்கிறோம் அப்படின்னு அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, அந்த பிறப்பு இறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக, ஒரு சாதாரண விஷயத்துக்காக அவங்க என்ன செய்ய மாட்டாங்க அப்படின்னா கவலைப்பட மாட்டாங்க, அதுக்காக அவங்க வந்து வருத்தப்பட மாட்டாங்க. ஓகேவா? ஏன், எல்லாமே தோற்றம் அந்த மறைவு எல்லாமே யாரால் ஏற்படுது அப்படிங்கிற அந்த திவ்ய ஞானம்ங்கிறது உங்களுக்கு கிடைச்சிருது. பகவான் தோற்றம் கொடுக்கும் போது, பகவான் வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு எல்லாத்துக்கும் தோற்றம் கொடுக்கும் போது நம்ம எல்லாம் பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வரோம். அந்த தோற்றம் எல்லாம் பகவான் உள்ளடங்கும் போது நம்மளும் போய் அவங்கள்ட்ட என்ன ஆயிடுறோம், ஐக்கியம் ஆயிடுறோம். அப்ப அவங்க வந்து பிறக்கிறது இறக்கிறது அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் அவங்க யோசிக்க மாட்டாங்க. பகவானால படைக்கப்படுறோம், உருவாகிறோம், அதுதான் வந்து அவங்களுடைய எண்ணத்துல இருக்கக்கூடியதா இருக்கும். ஓகே. 4 methods. सर्वयोनिषु कौन्तेय मूढ्य सम्भवन्ति याः तासां ब्रह्म महत् योनिरहं बीजप्रदपिता. हरे कृष्ण माताजी. இது இம்பார்ட்டன்ஸ் சொல்றேன். குந்தியின் மகனே, எல்லா உயிரினங்களும் இந்த பொருள் இயல்பில் பிறப்பால் சாத்தியமாகின்றன. இந்த உலகத்துல இந்த ஜட இயற்கையில எல்லாமே என்ன ஆகுது, பிறக்குது. ஓகேவா?
அந்த பிறப்புங்கிறது யாரால அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் விதை கொடுக்கும் தந்தை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பகவான் தான் என்ன பண்றாங்க, நம்ம எல்லாரையும் நம்ம எல்லாரையும் உருவாக்குறாங்க. சரியா? இப்ப தேள் இருக்குல்ல, அது வந்து முட்டை போட்டு வச்சிருக்கிறோம். ஒரு அரிசியோ நெல்லோ குவியல்ல பாத்தீங்க அப்படின்னா தேள் வந்து தன்னோட முட்டையை போட்டு வச்சிருக்கோம். அப்ப வந்து அது எப்ப அந்த அந்த முட்டை வந்து அந்த அந்த இடத்துல வந்து அது அதோட growth ஃபுல்லா முடிஞ்சு அது பொரிஞ்சு வெளில வருது சொல்லுவோம்ல. ஓகேவா? அந்த டைம் வரும்போது அந்த தேள் வந்து எப்படி எதால பிறந்தது அப்படின்னு கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அரிசிக்குள்ள இருந்து அது ஓடி வருது அப்படிங்கறதுனால அரிசியால பிறந்தது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஓகேவா? ஆக்சுவலா அதோட அந்த அந்த எக் அது வந்து போடுறதுக்கான காரணம், அது ஹேட்ச் ஆவறதுக்கு முன்னாடி இந்த எக் அந்த இடத்துல இருந்ததுக்கான காரணம் யாரு? அந்த தேள் தான். ஓகேவா? அந்த தேளோட தாய் தான் அதுக்கு காரணம். கொண்டு போய் அரிசி அந்த குவியலுக்குள்ள அது தன்னோட எக்க போட்டு வச்சதுனால அரிசி தான் அதோட பிறப்புக்கு காரணம்னு சொல்ல முடியாது. ஒரிஜினலா யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாய் தான் அந்த முட்டைக்கான காரணம். அந்த மாதிரிதான் இந்த இடத்துல பகவான் என்ன செய்யறாங்க, அந்த கருவை வந்து இந்த தாயோட வயித்துல அப்படின்னு அவங்க வந்து செலக்ட் பண்ணி வைக்கிறாங்க. அப்ப வந்து பெற்றெடுக்கிறது யாரா இருந்தாலும் கூட, அந்த தாயா இருந்தாலும் கூட, அதுக்கு உண்மையா அந்த கருவை கொடுத்தவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் தான். சோ எல்லா உயிரினங்களும் இந்த பொருள் இயல்பில் பிறப்பால் சாத்தியமாகின்றன. அம்மா வயித்துல இருந்துதான் எல்லா கருவும் என்ன ஆகுது அப்படின்னா பிறந்து வெளியில வருது. பட் அந்த எல்லாத்துக்கும் சீட் கிவிங் ஃபாதரா யார் இருக்கிறாங்க, பீஜ பிரதபிதா அப்படின்னா என்ன அர்த்தம், அந்த விதையை கொடுக்கக்கூடிய தந்தையாக யார் இருக்கிறாங்க அப்படின்னா பகவான் தான் இருக்கிறாங்க. அதனாலதான் சொல்றது, ஒரு உயிர்வாழியானவன், ஒரு ஈக்குவேஷன் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உயிர்வாழி அப்படிங்கிறது என்ன, அது சம்மேஷன் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர் பிளஸ் ஸ்பிரிச்சுவல் நேச்சர். மெட்டீரியல் நேச்சர் என்ன, பௌதிக இயற்கை, அது தாய். அப்ப ஸ்பிரிச்சுவல் நேச்சர் என்ன, அது சுப்ரீம் பர்சனாலிட்டி பகவான், அவங்க தந்தை. சோ ஒரு தாயும் தந்தையும் இணைந்தா என்ன வரும், உயிர்வாழியானவன். ஓகேவா? தாய் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரிஜினலா தாய் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மெட்டீரியல் நேச்சர். ஒரிஜினல் தந்தை யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் நேச்சர். சரியா? 5 methods. सत्त्वं रजस्तम इति गुणा प्रकृति संभवाः निबध्नन्ति महाबाहो தேஹினம் அவ்யயம். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. பொருள் இயல்பு, இந்த ஜட இயற்கையின் குணங்களை பத்தி இங்க சொல்ல போறோம். பொருள் இயல்பு 3 குணங்களை கொண்டுள்ளது. மெட்டீரியல் நேச்சருக்கு மொத்தம் 3 மோட்ஸ் இருக்குது. நன்மை, ஆர்வம் மற்றும் அறியாமை. அதுதான் சத்துவம், ரஜோ அண்ட் தமோன்னு சொல்றது. ஓகேவா? மோட் ஆஃப் குட்னஸ், அப்புறம் மோட் ஆஃப் பேஷன், தென் மோட் ஆஃப் இக்னரன்ஸ் அப்படின்னு 3 மோட் இருக்கு. வாழும் உயிரினம் இயற்கையோடு தொடர்பு கொள்ளும் போது அவன் இந்த குணங்கள் என்னும் மாயையால் பெறுகிறான். இந்த குணங்களை மாயையால் பெறுகிறார். ஓகேவா? நம்ம உயிர்வாழிகள் எல்லாரும் என்ன செய்யறாங்க, இந்த ஜட இயற்கையோடு தொடர்பு கொள்ளும் போது என்ன பண்ணிக்கிறாங்க, ஆசையை வளர்த்துக்கிறாங்க. சில பேர் ஆசை இல்லாம இருக்கிறாங்க, சில பேர் ஆசையை வளர்த்துக்கிறாங்க, சில பேர் வந்து எந்த செயல்பாடுகளும் இல்லாம சும்மாவே இருக்கிறாங்க. ஓகேவா? சோ அந்த ஜட இயற்கையின் அந்த தொடர்பு இருக்கு பாத்தீங்களா, அது என்ன பண்ணிடுது, கண்டிஷன் பண்ணிடுது. அந்த குணங்கள், இந்த குணங்கள் எதால வருது, மாயையின் கட்டுப்பாட்டாலதான் அந்த 3 குணங்களுக்கு கீழே நம்ம எல்லாரும் வந்துடுறோம். சோ ஒரு ஜீவாத்மாவின் தோற்றம் பகவானால ஆயிடுச்சு. அப்ப அதுக்கு காரணம் யார் கிடையாது, ஜட இயற்கை காரணம் கிடையாது. அந்த உடலை அந்த தாயோட கருவுல அவன் ஏன் வைக்கப்படுறான் அப்படின்னா, அவன் முன்னாடி செஞ்ச அந்த கர்மாவிற்கு தகுந்த மாதிரி அந்த உடலை எடுக்கிறான். அந்த உடலை எடுத்ததுனால அவன் அந்த அந்த விஷயங்கள் எப்படி இருக்கு அப்படின்னா, அவனுக்கு இன்பத்தையோ அல்லது துன்பத்தையோ தரப்போகுது. இன்பத்தை கொடுத்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து போன ஜென்மால ஏதோ ஒரு நல்ல காரியம் பண்ணியிருக்கிறான், அதனால நல்ல விளைவுகள் அவனுக்கு இருக்கு. நல்ல விளைவுகள் இருக்கிறதுனால அவன் நல்ல தாயின் வயிற்றுல கருவா உருவாகிறான். அவன் வந்து பிறப்புங்கிறது அவனுக்கு கிடைக்குது. சோ போன ஜென்மால அவன் எந்த காரியத்தை செஞ்சிட்டு இருக்கானோ, செஞ்சிட்டு இருந்தானோ அதை அந்த இடத்துல கண்டினியூ பண்றதுக்கான ஒரு விஷயம்ங்கிறது கிடைக்கும். எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவன் சத்துவ நிலையில இருந்து அந்த விஷயங்களை செஞ்சிருந்தான்னா. இல்லாட்டி மறந்து போயிடும். நம்ம எல்லாத்தையுமே மறந்துதான் இருக்கும். முன் ஜென்மால நம்ம என்ன மாதிரியான செயல்பாடுகளை செஞ்சோங்கிறது நமக்கு தெரியாது. பட் அந்த ஆத்மா என்ன பண்ணும் அப்படின்னா, எந்த உணர்வோடு இருக்கும் அப்படின்னா, அந்த போன ஜென்மால அந்த உடலை எடுத்திருந்த போது அது எந்த உணர்வை கொண்டிருந்ததோ அந்த உணர்வோடே தான் அது அந்த உடலை விட்டு போயிருக்கிறோம். சோ அதே உணர்வு என்ன ஆகும் அப்படின்னா மறுஜென்மால கண்டினியூ ஆகும். சரியா? சோ அந்த குணங்கள் வந்து எல்லாம் எதால அப்படின்னு பாத்தீங்கன்னா மாயையால் கட்டுப்படுத்தப்படுகிறது. சோ அந்த 3 குணங்களோட சம்பந்தப்படுத்திக்கிட்டு தான் நம்மளோட வாழ்க்கையை நம்ம வாழணும். அப்படிங்கும் போது இந்த ஞானம் கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், எதுவுமே நமக்கு ஃபர்ஸ்ட் தெரியாது. ஸ்கூல் போறதுக்கு முன்னாடி நமக்கு ஆல்பபெட்ஸ் தெரியுமா? தெரியாது. ஸ்கூல் போறதுக்கு முன்னாடி நம்ம அடிஷன் சப்ட்ராக்ஷன் தெரியுமா? தெரியாது. ஒரு இடத்துக்கு போயிட்டு அதை நம்ம கத்துக்கிறோம். கத்துக்கிட்டு நம்ம அதுல என்ன ஆகிறோம், நம்மள நல்லா டெவலப் பண்ணிக்கிறோம், மாஸ்டர் ஆகிறோம் ஒரு நாள். ஓகேவா? அதே மாதிரியே இந்த தெய்வீக ஞானம் கிடைக்கிற வரைக்கும் நமக்கு என்னன்னு தெரியாது, நம்ம கட்டுண்டாத்மாவா இருக்கிறோங்கிற விஷயம் தெரியாது. இந்த குணங்கள் தான் நம்மள இந்த மாதிரி செய்ய வைக்குதுங்கிறது தெரியாது. இப்போ ஒன்ஸ் இந்த ஞானம் கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எந்த குணத்துல இருக்கிறோங்கிறத நம்மளை பத்தி செல்ஃப் அனலைசேஷன் நம்மளுக்கே பண்ணிக்க முடியும். சோ அந்த குணத்துல இருந்து நம்மள மாத்திக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், எஃபர்ட்ஸ் நம்மளால போட முடியும்.
சத்துவகுணத்தில் ஒரு நபரின் குணங்கள் என்ன? ஓகேவா? இனிமேல் வந்து அந்த கேட்டகரைசேஷன் எப்படி இருக்கு, சத்துவகுணத்துல இருக்கிறவங்க அவங்களோட குணங்கள் எப்படி இருக்கும், அப்படி அந்த மாதிரி ரஜோகுணம் தமோகுணம் எல்லாமே வரிசையா பகவான் சொல்ல போறாங்க நமக்கு. 14.6 மாதாஜி. तत्र सत्त्वं निर्मलत्वात् प्रकाशकम् अनामयं सुगसङ्केन पद्मादि ज्ञानसङ्गेन चानघ. हरे कृष्ण ஹரே माताजी. கிருஷ்ணா. பாவம் இல்லாதவரே, நன்மையின் குணம் மற்றவர்களை விட தூய்மையாக இருப்பது. சரியா? நன்மை குணம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தூய்மை, புற தூய்மை அக தூய்மை ரெண்டும் வச்சிருப்பாங்க. ஓகேவா? மற்றவர்களை விட தூய்மையாக இருப்பது, ஒளிரும் தன்மையுடையது, இட் ஷைன்ஸ். மேலும் அது ஒரு பாவ எதிர்வினைகளிலிருந்து ஒருவரை விடுவிக்கிறது. அவங்க ஆல்மோஸ்ட் என்ன செய்ய மாட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாவவிளைவுகள் தரக்கூடிய காரியங்களை அவங்க செய்ய மாட்டாங்க. ஏன் அப்படின்னா, அந்த தீமையை கண்டு அவங்க அஞ்சுவாங்க. அடுத்தவங்களுக்கு அந்த கெடுதல் பண்றது, வார்த்தையாலேயோ அல்லது செயலாலேயோ கெடுதல் பண்றது அப்படிங்கிறது வந்து பாவத்தை கொடுக்கும் அப்படிங்கிற விஷயம் வந்து நன்மை குணத்துல இருக்கிறவங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். அந்த குணத்தில் அமைந்திருப்பவர்கள் அறிவை வளர்த்துக் கொள்கிறார்கள். ஆனால் அவர் அறிவின் செருக்கால் தானே எல்லோரை காட்டிலும் உயர்ந்தவன் என்னும் நினைவு மேலோங்க மறுபடியும் நிபந்தனைக்குட்பட்டு பிறவி எடுக்கிறார்கள். இது சத்துவகுணத்தை என்னன்னு சொல்லலாம் அப்படின்னா, அவன் வந்து அறிவுள்ளவன். ஓகேவா? ஒரு இன்டெலெக்ட் பர்சனாக இருப்பாங்க சத்துவகுணத்துல இருக்கிறவங்க. அவங்களுக்கு என்ன வராது அப்படின்னா, அந்த ஜட துன்பங்கள் எதுவும் அவங்கள பாதிக்காது. ஏன்னா அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்க மாட்டாங்க. முடிஞ்சா நல்ல செயல்கள் செய்வாங்க, இல்ல அப்படின்னா கெடுதல் செய்ய மாட்டாங்க. தீய விளைவுகள் அவங்கள பாதிக்காது. அதனால ஜட துன்பங்கள் அவங்கள வந்து ஆட்கொள்ளாது. பெரும் அறிவு படைச்சவங்களா இருப்பாங்க. அதான் இன்டெலெக்ட் பர்சன் சொல்லிட்டோம். அதனால என்ன ஆகுது, அவங்களுக்கு ரொம்ப இன்பம்ங்கிறது கிடைக்குது. எக்ஸாம்பிளுக்கு ஒரு விஞ்ஞானி, ஒரு சயின்டிஸ்ட் எடுத்துக்கோங்க, அல்லது ஒரு தத்துவவாதி எடுத்துக்கோங்க. அவங்க எல்லாம் சத்துவகுணத்துல செயலாற்றுறத வந்து நம்மளுக்கு வந்து நிறைய பேர் கிடைக்குதா, புகழ் கிடைக்குதா, அதனால நம்மளோட இன்டெலெக்சுவலிட்டியை பார்த்து எல்லாரும் வந்து ரொம்ப நம்மள பாராட்டுறாங்களா அப்படிங்கும்போது அவங்களுக்கு என்ன ஆயிடுது, அந்த விஷயங்களை மேல மேல செய்யறதுக்கு அவங்க அட்ராக்ட் ஆகி போயிடுறாங்க. அந்த ஒரு கவர்ச்சிங்கிறது, அந்த ஒரு விஷயத்து மேல அவங்களுக்கு கவர்ச்சிங்கிறது வருது, அந்த நாட்டம்ங்கிறது வருது. அந்த நாட்டம் அதிகமாக அதிகமாக என்ன ஆகும், அந்த அந்த செயல்பாடுகள்ல நம்மளோட மனசை ஈடுபடுத்திக்க ஓகே நீ இதுலயே இருக்கியா, சோ எகைன் இன்னொரு பிறவி எடுத்து நீ இதே செயல்பாடு தொடர்ந்து செய்யுன்னு சொல்லிட்டு பகவான் என்ன செஞ்சிடறாங்க, நம்மள கண்டிஷன் சொல்லாக்கிடுறாங்க. நோ மோர் எலிவேஷன். ஓகேவா? நோ மோர் பக்தி. அதாவது சத்துவகுணத்துல நிலை பெற்றிருந்தா கூட அவங்க எதுக்கு மயங்கிடுறாங்க அப்படின்னா, அந்த கவர்ச்சிக்கு, அந்த புகழுக்கு, அந்த இன்பத்துக்கு மயங்கிடுறாங்க. சரியா? அதனால எல்லாரும் 4 பேர் அவங்களை பாராட்டவும் அவங்களுக்கு அந்த செருக்கு, தலைகணம் அப்படிங்கிறது அதிகமாகுதா. அப்ப நம்ம தான் எல்லாரோட உயர்ந்தவன் அப்படிங்கிற எண்ணம் வருது. அந்த உயர்ந்தவன்கிற எண்ணத்தினால அவங்க யாரும் என்ன பண்ணல, யாரையுமே அவங்க வந்து அபியூஸ் பண்ணல. இருந்தாலும் கூட தனக்குள்ளேயே அந்த தூய்மை அப்படிங்கிறது போயிடுது பாருங்க. அந்த அக தூய்மை அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொன்ன அந்த பாயிண்ட்ங்கிறது என்ன ஆயிடுது, அந்த அகங்காரம் அதிகமாக அதிகமாக அந்த அக தூய்மைங்கிறது அவங்களை விட்டு போயிடுது. அப்ப என்ன ஆகும், அவங்க மேல மேல இதே செயல்பாடுகள் மேல அவங்களுக்கு ஆசை, கவர்ச்சிங்கிறது அதிகமாகிறதுனால பகவான் என்ன செஞ்சிடறாங்க, யூ பி ஹியர், நீ இங்கே இரு, இதை இருந்துகிட்டு இந்த மாதிரி செயல்பாடுகளை நீ செஞ்சுக்கிட்டே இரு, உனக்கு முக்திங்கிறது கிடையாது அப்படின்னு என்ன செஞ்சிடறாங்க, பிறவி எடுக்கிற மாதிரியான ஒரு வழிய அவங்களே தேடிக்கிறாங்க. ஓகேவா? இது என்ன அப்படின்னா மயக்கத்தின் காரணமாக. என்ன மயக்கம் இது, தன்னுடைய அகங்காரத்தின் மேல் உள்ள மயக்கம். தன்னை 4 பேர் பாராட்டுறாங்க அப்படிங்கிற அந்த பாராட்டுதல் எதனால கிடைச்சது அப்படின்னா, அவங்களோட அந்த அந்த இன்டெலெக்சுவல் பர்சனாலிட்டி இருக்கிறதுனாலதான் அவங்களுக்கு அந்த பாராட்டு கிடைச்சது. ஆனா அது மேலேயும் எப்படி இருக்கணும் அப்படின்னா, சத்துவ நிலையில இருக்கிறவங்க அதையும் ஓகே இதெல்லாம் என்னால ஆகல, எல்லாம் பகவான் செயல் அப்படின்னு என்ன பண்ணிடணும், அதை தவிர்த்துணும். அதை தன்னுடைய தலைக்கு ஏத்திக்க கூடாது. ஏத்திக்கிட்டாங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா கண்டிஷன் சொல்லாயிடுவாங்க. அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்குது. ரஜோகுணத்தில் ஒரு நபரின் குணங்கள் என்ன? மத்தாஜி 7. Yes, ma'am. रजो रागात्मकं विद्धि तृष्णा संकसमुद्भवं तन्निबध्नाति कौन्तेय कर्मसङ्गेन तेहिनं. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. இவங்க எப்படி அப்படின்னா ஃபுல்லா சென்ஸ் கிராட்டிபிகேஷனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடிய செயல்களை செய்வாங்க. ஓகேவா? அவங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்னா, தன்னுடைய புத்தி அந்த கூர்மையை வச்சு அதனால கிடைக்கக்கூடிய அந்த பெருமையினால அவங்களுக்கு அகங்காரம்ங்கிறது வந்தது. அதனால அவங்க கண்டிஷன் சொல்லாயிட்டாங்க. இவங்க என்ன அப்படின்னா சென்ஸ் கிராட்டிபிகேஷன், புலனுகர்ச்சி செயல்கள் மேல அவங்களுக்கு ஈடுபாடு அதிகமா இருக்கும். இது சேர்த்தமா இன்னும் கொஞ்சம் வேணும், அதை சேர்த்தமா அதோட நிறுத்தக்கூடாது, அது இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்தஸ்தான, ஓகேவா, ஒரு ஸ்டேட்டஸ், அதிகமா ஸ்டேட்டஸ் கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்வு, அந்தஸ்தான வாழ்வுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த ஆசைங்கிறது அவங்களுக்கு என்ன ஆகும், ஏக்கமா மாறுற அளவுக்கு அவங்க கடினமா உழைக்க ஆரம்பிப்பாங்க. இது நமக்கு போதும், இது நமக்கு தேவையானது, தேவையானதை விட அதிகமாவே நான் சம்பாதிச்சு வச்சிருக்கிறோம் அப்படிங்கிற எண்ணமே இல்லாம ஏக்கப்பட்டு ரொம்ப கடினமான உழைப்பை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதிகமா உழைக்கிறதுனால என்ன ஆகும், உடலும் மனமும் சோர்வடையும். அவ்வளவு சேர்த்து வச்சிருந்தாலும் கூட உங்களுக்கு என்ன
துன்பம்ங்கிறது தான் உங்களுக்கு மிஞ்சி இருக்கும். ஓகேவா? அதுதான் உங்களுக்கு பேலன்ஸ்ல இருக்கிறது என்ன அப்படின்னா துன்பம் தான். இன்பத்தை தூய்க்கிறதுக்கே உங்களுக்கு வாய்ப்பு இல்லாம என்ன செஞ்சுட்டு இருப்பாங்க, ஓடி ஓடி உழைச்சிட்டு இருப்பாங்க. புலனுகர்ச்சி செயல்பாடுகள் மேல அவங்களுக்கான ஈடுபாடு, அந்த நாட்டம்ங்கிறது ஜாஸ்தி இருக்கிறதுனால, அந்த ஏக்கம் வர்றதுனால பலனை எதிர்பார்த்து செய்யும் பொருள் செயல்களுடன் அவங்களுடைய வாழ்வானது பிணைக்கப்பட்டுள்ளது. அதனால நீ பொருளை சேர்க்கணும்னு ஆசைப்படுறியா, சோ நீ இன்னொரு ஜென்மா எடுத்து நீ பொருள் சேர்த்துக்கிட்டு இதே கண்டிஷன் லைஃப்லயே நீ இருன்னு பகவான் வந்து யாருக்கு சொல்றாங்க, இந்த செகண்ட் மோட் ஆஃப் நேச்சர் ரஜோகுணத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு சொல்லக்கூடிய அறிவுரையும் என்ன அப்படின்னா இதுதான். சோ இவங்களும் என்ன ஆயிடுறாங்க, பிணைக்கப்பட்டுறாங்க. தமோகுணத்தில் ஒருவரின் குணங்கள் 8 மாதாஜி. तमस्त्वाज्ञानचं विद्धि मोहनं सर्वदेहिनां प्रमादालस्य निद्राभिस्तन्निबध्नाति भारत. हरे कृष्ण. இது தமோகுணம். பரதனின் வழித்தோன்றலே அறியாமையின் குணமானது அனைத்து உயிரினங்களின் மாயையும் ஏற்படுத்துகின்றது. இந்த குணத்தின் விளைவாக பிரம்மை, சோம்பல் மற்றும் தூக்கம் ஆகியவைக்கு ஆட்பட்டு மறுபடியும் நிபந்தனைக்கு உட்பட்ட பிறவி எடுக்கிறார்கள். எவ்வளவு நேரம் தூங்குவாங்க அப்படின்னா more than 10 hours அவங்க தூங்குவாங்க. கம்ப்ளீட் அறியாமையில, இக்னரண்ட், எதுவுமே தெரியாத ஒரு நிலையில இருப்பாங்க. தான் செய்யக்கூடியது நல்லதா கெட்டதா, அது நமக்கு நல்லது தருமா தீயது தருமா, சரியா அடுத்தவங்களுக்காக நம்ம ஏதாவது ஒரு விஷயம் நல்ல விஷயம் செஞ்சிருக்கோமா, ஒரு பலன் அளிக்கக்கூடிய விஷயத்துக்காக நம்ம ஏங்கி இருக்கோமா, எந்த ஒரு ஞானமும் அவங்கள்ட்ட இருக்காது. இது எப்படின்னு பாத்தீங்கன்னா சத்துவ அந்த ரஜோ அந்த குணங்களுக்கு நேர் ஆப்போசிட்டான குணம்னு இதை சொல்லலாம். ஓகேவா? சுறுசுறுப்பே சுத்தமா இருக்காது, சோம்பலா இருப்பாங்க. இப்படி இருக்கிறவங்களுக்கு நிச்சயமா என்ன வரும், இந்த பிறவி கூட இல்ல, நெக்ஸ்ட் பிறவியில இந்த மாதிரியான வாழ்க்கை கூட இல்ல, எப்படி இருக்கும், இதை விட தாழ்ந்த பிறவியாதான் அவங்களுக்கு கிடைக்கும். சோ 3 குணங்கள்ல இருக்கிறவங்களும் என்ன ஆயிடுறாங்க அப்படின்னா கட்டுப்படுத்தப்பட்டு போயிடுறாங்க, பிணைக்கப்பட்டவங்களா ஆயிடுறாங்க. எதனால அப்படின்னா சத்துவகுணத்துல இருக்கிறவங்க அந்த அந்த ஒரு பெருமைக்கு ஆசைப்படுறது மூலமா, ஓகேவா, பெருமைக்கு ஆசைப்பட்டு அந்த ஜெகசக்தியின் மேல அவங்களுக்கு வந்து ஒரு மயக்கம்ங்கிறது வந்துருது. அந்த ஹாப்பினஸ் அவங்க விரும்ப ஆரம்பிக்கிறாங்க. தனக்கு கிடைக்கக்கூடிய அந்த பேரும் புகழ், அது கொடுக்கக்கூடிய அந்த இன்பத்துக்கு அவங்க வந்து பிணைக்கப்பட்டுறாங்க. அதனால அவங்களுக்கு மறுபிறவிங்கிறது இருக்குது, முக்தி கிடையாது. ரஜோகுணத்தை விருப்புறவங்களுக்கு என்ன செய்யறாங்க, தன்ட்ட இருக்கிற விஷயம் பத்தாதுன்னு ஏக்கத்தின் வெளிப்பாடு காரணமா மேல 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 உழைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த கடின உழைப்பு அவங்களுக்கு துன்பத்தை தருது. சோ இப்பயும் அவங்க நிம்மதியா இல்ல, மறுஜென்மாவும் அவங்க எடுத்தாகணும். அப்பயும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கட்டுண்ட வாழ்க்கையை தான் அவங்க வாழணும். தமோகுணத்துல இருக்கிறவங்க செயல்பாடுகளே செய்யாம இருப்பாங்க. சோ இப்பயும் துன்பம். மறுஜென்மா எப்படி இருக்கும் அப்படின்னா மேல மேல கீழான உடல் எடுத்து மறுபடியும் அவங்க துன்பப்படதான் போறாங்க. சோ 3 குணம் எடுத்தாலும் கூட நமக்கு என்ன வரும், கட்டுண்ட வாழ்க்கை தான் வரும். அதனாலதான் இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு நீ நிக்கணும் அப்படிங்கிறத இனிமேல் பகவான் அர்ஜுனனுக்கு சொல்லி தர போறாங்க. 9 மாதாஜி. सत्वं सुखे संजयति रज कर्मणि भारत ज्ञानम् आवृत्य तु तम பிரமாதே சஞ்சயத்யுத. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சத்துவகுணம் ஒருவனை இன்பத்திற்கும், ரஜோகுணம் செயல்களின் பலனிற்கும், தமோகுணம் பைத்தியகாரத்தனத்திற்கும் கட்டுப்படுத்துகிறது. இப்ப அப்படியே சிம்பிளா கொடுத்துட்டாங்க. இப்ப இது வரைக்கும் நம்ம பார்த்த அந்த 3 ஸ்லோகங்கள்ல இருக்கிறது ஒரே சிங்கிள் சென்டென்ஸ்ல வருது பாருங்க. சத்துவகுணம் ஒருவனை இன்பத்திற்கு கட்டுப்படுத்தி விடுகிறது, ரஜோகுணம் செயல்களின் பலன்கள் இருக்கு, ஓகேவா, அந்த பலனுக்கு தானே அவங்க ஆசைப்பட்டு வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க, அந்த பலனுக்கு அவங்களை கட்டுப்படுத்திடுது. தமோகுணம் பைத்தியகாரத்தனத்துக்கு கட்டுப்படுது. ஆக 3மே கண்டிஷன்ட் லைஃப் தான் கொடுக்குது. 10 மாதாஜி. रजस्तमश्चापि भूय सत्वं भवति भारत रजसत्वं तमश्चैव तमसत्वं रजस्तदा. ஹரே கிருஷ்ணா. இது வந்து அந்த 3 குணங்களும் வந்து சம்டைம்ஸ் என்ன ஆகுது, போட்டி போட்டு ஒரு மனிதனோட அந்த செயல்பாடுகள்ல வெளிவந்துரும். சத்துவகுணத்தை தோற்கடித்துக் கொண்டு சில சமயங்களில் ரஜோகுணம் உயர்ந்ததாகி விடுகின்றது. மேலும் சில சமயங்களில் சத்துவகுணம் ரஜோகுணத்தை தோற்கடிக்கவும், வேறு சில சமயங்களில் தமோகுணம் சத்துவகுணத்தையும் ரஜோகுணத்தையும் தோற்கடிக்கவும் செய்கின்றன. இவ்வாறு உயர்நிலைக்கான போட்டி இருக்கின்றது. ஒரே மனிதனே என்ன ஆகிறான் அப்படின்னா 3 விதமான குணங்களை வெளிப்படுத்துவான். ஓகேவா, எதை பொறுத்து அப்படின்னா அந்த சிச்சுவேஷனை பொறுத்து. ஒரு சில டயத்துல நம்ம வந்து நல்லவங்களா இருக்கிற நம்மளே என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேற மாதிரி நம்ம என்ன செய்வோம், அடுத்தவங்களை ஏதாவது கோவப்பட்டு ஏதாவது பேசுற வார்த்தைகள் வரா மாதிரி ஆயிடும். அந்த சிச்சுவேஷன் இட் டிபெண்ட்ஸ். ஓகேவா, அவங்கள அப்படி பேசினாங்க அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு என்ன ஆயிடும் அப்படின்னா அந்த குணத்தின் வெளிப்பாடுங்கிறது அவனை காமிச்சு கொடுத்துரும். ஓகேவா, சோ அந்த ஒரு ஜீவாத்மாவானவன் அப்படிங்கிறவன் எப்பவுமே ஒரே குணத்துலதான் அவன் இருப்பான்னு சொல்ல முடியாது. மனமானது சுவிட்சோர் ஆகிட்டே இருக்கணும் இந்த 3 குணங்களுக்கும் நடுவுல. சோ சிச்சுவேஷன் எப்படி நம்மள நிலைநிறுத்த வைக்குதோ அந்த மாதிரியான ஒரு குணத்தை நம்ம அந்த இடத்துல வெளிப்படுத்துவோம். சோ மனம் அப்படிங்கறதோட எதெல்லாம் கட்டுண்டு இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்துவம், ரஜோ வந்து தமோ. 11 மாதாஜி. सर्वद्वारेषु ते हेमि
तेहेऽस्मिन् प्रकाश उपजायते ज्ञानं यदा तदा विद्यात् विवृतं सत्त्वम् इत्युद. हरे कृष्ण ஹரே माताजी. கிருஷ்ணா. உடலின் 2 கண்கள், 2 காதுகள், 2 நாசித்துவாரங்கள், வாய், பிறப்புறுப்புகள், குதம் ஆகிய 9 கதவுகள். இந்த 9ம் என்னன்னு சொல்லியிருக்கிறோம்? 9 கேட்ஸ். ஓகேவா? இந்த 9 வாயில்களும் சத்துவகுணத்தின் அறிகுறியால் பிரகாசப்பட்டு இருக்கும் போது ஒரு மனிதன் அவனுடைய குணம் வந்து அந்த நேரத்துல சத்துவகுணமா இருக்கும்போது அவனுடைய நவ வாயில்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இட் ஷைன்ஸ். சத்துவகுணத்தை விருத்தி செய்து கொண்டு இருக்கின்றான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஓகேவா? அப்ப அவன்கிட்ட என்ன இருக்காது? களங்கம் அப்படிங்கிறது இருக்காது. இந்த ஜட அந்த ஆசை அப்படிங்கிறது அவங்ககிட்ட இருக்காது. சத்துவகுணத்தில் சரியான நிலையில் காணவும் கேட்கவும் சுவைக்கவும் முடியும். சத்துவகுணத்துல இருக்கும்போதுதான் யாரையுமே என்ன பண்ண முடியும்? ஒரு விஷயத்த நம்மளால தெள்ள தெளிவா புரிஞ்சுக்க முடியும், பார்க்க முடியும், அதை பத்தி அடுத்தவங்ககிட்ட நம்ம பேச முடியும். ரொம்ப கோவமா இருக்காருப்பா, கொஞ்ச நேரம் சாந்தமாகும், தண்ணி குடி, அப்புறமேட்டு சொல்லு அப்படின்னு சொல்லுவோம், ஒருத்தவங்களை ஆசுவாசப்படுத்துவோம்ல. ஏன்? அப்ப அந்த எந்த குணமோ அது மிதமிஞ்சு நிக்குதோ அது வழியா நம்ம வார்த்தையை கொட்டிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சோ அவங்களை நம்ம என்ன சொல்லுவோம்? ஃபர்ஸ்ட் கன்சோல் பண்ணிட்டு அப்புறமேட்டு அவங்கள்ட்ட விஷயத்த கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அவங்களோட ஒரிஜினல் ஃபேஸ் அவங்க அப்ப காட்டுவாங்க. ஓகேவா? ஒரு ஒரு கோவத்துல ஒரு ஹைப்பரா இருக்கும் போது அவங்க சொல்றது வந்து நிச்சயமா அவங்களோட ஒரிஜினல் குணமா இருக்காது. சோ இந்த 9 வாயில்களும் எப்ப ஷைன் ஆகுதோ அந்த டயத்துல சரியா பிரகாசப்பட்டு இருக்கும் போதுன்னா என்ன அர்த்தம்? எப்பவும் வந்து ஒரு நிம்மதியாவும் ஒரு ஞானத்துல நிலை பெற்று இருக்கும் போதுன்னு அர்த்தம், பிரகாசப்பட்டு அப்படிங்கும் போது. அப்ப அவன் என்ன செய்யறான் அப்படின்னா, சரியான நிலையில் காணவும் முடியும், கேட்கவும் சுவைக்கவும் முடியும், மேலும் தூய்மையுற்றவன் ஆகிறான். ஓகேவா? அப்பதான் என்ன வருது அப்படின்னா, அந்த ஜட கலங்கங்கள்ல அந்த மாசுகள்ல இருந்து அவன் விடுபட்டு இருக்கான். மகிழ்ச்சியின் அறிகுறிகளுடைய அபிவிருத்தி ஒவ்வொரு கதவிலும் தெரியும். இதுவே சத்துவ நிலையின் நிலை, சத்துவ குணத்தின் நிலை. அப்ப 9 வாயில்கள் மூலமா உன்னால என்ன பண்ண முடியும்? தன்னுடைய குணங்களின் செயல்பாடுகள் எப்படிங்கிறத உன்னால வெளிக்காட்ட முடியும். அதை வெளிப்படுத்தும் போது நம்மளால கண்டுபிடிச்சிட முடியும், இவன் வந்து சத்துவ நிலையில இது இருக்கிறான் அப்படின்னு. 12 மெத்தட்ஸ். लोभ प्रवृत्तिरारम्भ कर्मणाम् अशमस्पृहा रजस् एतानि जायन्ते विवृते परदर्शभ. हरे ஹரே कृष्ण माताजी. கிருஷ்ணா. இது வந்து ஒரு திருப்தியடையாத நிலையை இது பகவான் சொல்றாங்க. பரத குல தலைவனே, ரஜோகுணத்தின் ஏற்றம் இருக்கும் பொழுது, சத்துவகுணத்தில் ஏற்றம் இருக்கும் போது அவன் தன்னால நல்லா காண முடியும், பேச முடியும், ருசிக்க முடியும், அப்புறம் வெளிப்படுத்த முடியும். தன்னுடைய குணத்தின் அந்த இருப்பை அவனால வெளிப்படுத்த முடியும். தூய்மை உடையவனா இருக்கிறான்னு சொல்றோம். ஓகேவா? இதுவே ரஜோகுணம் அவன்கிட்ட அதிகமா இருக்குது அப்படின்னா அப்ப அவன் எப்படி தன்னோட செயல்பாடுகள் இருக்குன்னா, பெரும் பற்று, ஒரு தீராத ஆசை. ஓகேவா? பெரும் பற்றுன்னா என்ன அர்த்தம்னா, ரொம்ப தீராத ஆசை, அதை அடைஞ்சே ஆகணும் அப்படிங்கிற அந்த மோகம், கட்டுப்படுத்த இயலாத ஆசை, ஏக்கம், கடின உழைப்பு இவைகளின் அறிகுறிகள் தோன்றுகின்றன. இதைதான் என்னன்னு சொல்றோம் அப்படின்னா, ஒரு சாட்டிஸ்பாக்சனே இல்லாத ஒரு நிலையில இருக்கிறாங்கன்னு சொல்லணும். இப்ப ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறாங்கன்னு, சத்துவ நிலையில இருக்கிறவங்க சாதாரணமா தன்னுடைய குடும்பத்துக்கு தேவையான அளவுக்கு வீடு கட்டிட்டு அதுல நிம்மதியா இருப்போம், சந்தோஷமா இருப்போம், பகவானுக்கான சேவைகளை செய்வோம் அப்படின்னு என்ன செய்யறாங்க அப்படின்னா, அடுத்தவங்க மேல பொறாமை இல்லாத, அப்புறம் அடுத்தவங்க பார்த்து தன்னை வந்து தொந்தரவு பண்ணாத. ஏன்னா தொந்தரவும் பண்ண மாட்டாங்க, தொந்தரவு படமாட்டாங்க. பக்தனானவன் எப்படி இருப்பான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்தவங்களுக்கும் தொந்தரவு கொடுக்க மாட்டான், அவனும் யாராலும் துன்புறுத்தப்பட மாட்டான்னு சொல்லி இருக்கிறாங்க. ஓகே, 12th சாப்டர்ல நம்ம பார்த்திருக்கோம் அவனோட குவாலிட்டிஸ் அப்படிங்கிறத. சோ அந்த மாதிரி என்ன செய்வாங்க? தன்னில் திருப்தியுற்று இருப்பாங்க சத்துவகுணத்துல இருக்கிறவங்க. ஆனா ரஜோகுணத்துல இருக்கிறவங்க ஒரு வீடு கட்டணும்னு ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெரிய பங்களா, ஓகேவா, அதுல நிறைய வசதிகள் போட்டு அதுல கட்டணும். அப்படி ஒரு பெரிய வீடு கட்டிட்டு என்னமோ ரொம்ப நாள் இருந்து ரொம்ப நாள் இது சாஸ்வதம் அனுபவிக்க போறோம் அப்படின்னு ஒரு எண்ணத்தோட, ஆக்சுவலா என்ன, எல்லாமே அநித்தியம், அந்த ஒரு விஷயம் தெரியாததுனால என்ன செய்யறாங்க? நிறைய மேன் பவர் யூஸ் பண்றாங்க, நிறைய காசு இதுல செலவு பண்றாங்க, அவ்வளோ பெரிய வீடை கட்டுறாங்க. அப்ப என்ன ஆகுது? நிறைய பொருள் செலவு அப்படின்னு ஆகும்போது நம்மளும் நிறைய அதுக்காக சம்பாதிச்சாகணும். சம்பாதிக்கணும் அப்படின்னா கடின உழைப்பு, கடின உழைப்பு போட்டா உடலுக்கு என்ன துன்பம், தண்ணியும் வருத்தி கொண்டு உள்ளுக்குள்ள இருக்கிற பரமாத்மாவையும் வருத்துகிறான். சோ துன்பம் தான் மிதமிஞ்சு நிக்க போகுது. என்ன காரணம்? அவனோட மனசுல இருக்கக்கூடிய அந்த திருப்தி அடையாத நிலை. அந்த திருப்தி அடையாத நிலையை கொடுத்த குணம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரஜோகுணம். ஓகேவா? 13 methods. अप्रकाशो प्रवृत्तिश्च प्रमादो मोह एव च तमस् एतानि जायन्ते विवृते गुरुनन्दन. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. குருவின் மைந்தனே, தமோகுணத்தில் உயர்ச்சி இருக்கும் பொழுது பித்தம், மயக்கம், சோம்பல், இருள் இவை தோற்றுவிக்கப்படுகின்றன. சத்துவகுணம் பார்த்தாச்சு, ரஜோகுணம் பார்த்தாச்சு. இப்ப தமோகுணம் அதிகமா இருக்கும் போது, அது ஒரு மனிதனோட ஒரு உயிர்வாழியோட உடல்ல இப்ப தமோகுணம் அதிகமா இருக்குன்னா அவங்க இப்ப என்ன செய்வாங்க அப்படின்னா, பித்தம், மயக்கம், சோம்பல் மற்றும் இருள். ஓகேவா? எப்போ எந்த ஒரு விஷயம் பத்தி ஞானமும் உங்களுக்கு இருக்காது. எப்பவுமே தூக்கத்துல அல்லது சாப்பாடு சாப்பிட்டுட்டு அந்த ஒரு மாதிரி எந்த இனர்ஷியான்னு சொல்லுவோம், மூட் ஆஃப் இனர்ஷியானா என்ன அர்த்தம் அப்படின்னா, சோம்பி போய் உட்கார்ந்து இருக்கிறது. எந்த ஒரு செயல்பாடுகளுக்கும் அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, ஒரு சுறுசுறுப்பு காட்ட மாட்டாங்க.
செய்வோம் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் அவங்க காட்ட மாட்டாங்க. இந்த முறைகளில் உள்ளவர்கள் இறந்த பிறகு எங்கு செல்வார்கள்? ஓகேவா? அவங்களுடைய டெஸ்டினேஷன் எது அப்படிங்கறது பகவான் இப்ப சொல்ல போறாங்க. மத்தேயு 14. यदा सत्त्वे प्रवृत्ते तु प्रलयं याति देहभृत् तदोत्तमविदां लोकान् अमलान् प्रतिपद्यते. हरे कृष्ण ஹரே माताजी। கிருஷ்ணா. சத்துவகுணத்தில் ஒருவன் மரணப்படும் பொழுது பெரும் முனிவர்களும் பக்தர்களும் வாழும் தூய்மையான உலகங்களை அடைகிறான். சத்துவகுணத்துல இருந்து அவன் தன்னுடைய உயிரை விடும்போது அவனுக்கு என்ன மாதிரியான ஒரு அந்த சோல் எங்க போகுது அப்படின்னா அது கொஞ்சம் எலிவேட்டட் சோல். ஓகேவா? ஏன் அப்படின்னா அவன் சமணோ கூட காண்றவனா இருந்திருப்பான், யாரையும் தொந்தரவுப்படுத்தாதவனா இருந்திருப்பான், யாரையும் வெள்ளி நகையாடாதவனா இருந்திருப்பான். சோ அந்த பெரும் முனிவர்களும் பக்தர்களும் எங்க வாழறாங்களோ அந்த மாதிரியான தூய்மையான உலகங்களை ஏற்றம் பெறுகிறான். மத்தேயு 15:16 ரெண்டும். Yes, Mataji. Rajasi pralayam katva karma sankishu jayate tada praleenastamasi moodayonishu jayate karmana sukrutasyahu satvigam nirmalam phalam rajasastu phalam dukkham ajnanam tamasaf phalam. Hare Krishna ஹரே Mataji. கிருஷ்ணா. ரஜோகுணத்தில் இருக்கும் பொழுது சத்துவகுணத்துல இருக்கிறவங்க மேல் லோகங்களுக்கு பிறவி எடுப்பாங்க. ரஜோகுணத்தில் இருக்கும்போது ஒருவன் பலநோக்கு செயல்களில் ஈடுபட்டு இருப்பவரிடையே பிறவி எடுக்கிறான். ஏன்? அவன் இந்த ஜென்மால இருக்கும் போதே இந்த உடலை எடுத்துட்டு இருக்கும் போதே அவன் என்ன செய்யறான்? கழுத மாதிரி உழைக்கிறான். கழுதை என்ன செய்யுது? ஒரு புல்லுக்கட்டுக்காக ஒரு நாள் ஃபுல்லா ஓடிக்கிட்டே இருக்கும். ஓகே, அவ்வளோ பொதி சுமக்கும். என்ன வேலை எஜமானன் கொடுத்தாலும் செஞ்சுக்கிட்டே இருக்கும். கடைசியில அதுக்கா நல்லது பொதி சுமக்கறனால அதுக்கு ஏதாவது லாபம் கிடைக்க போதா? ஒரு லாபம் கிடையாது. ஒரு கட்டு புல்ல கொடுக்க போறாங்க ராத்திரி. அந்த ஒரு கட்டு புல்லுக்காக அது அவ்வளவு வேலை செய்யற மாதிரி இந்த அனித்தியமான வாழ்க்கையை என்னைக்கோ ஒரு நாள் சுகமா வாழ போறோம் அப்படின்னு நினைச்சுட்டு என்ன செய்யறான்? மேல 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 பொருள் சேர்க்கக்கூடிய அந்த ஒரு செயல்பாடுகள் அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அதுதான் பலநோக்கு செயல்கள். சோ அதுலயே அவன் கட்டுண்டு போறதுனால மறுஜென்மாவும் என்ன ஆகுது? இதே மாதிரி பலநோக்கு செயல்களில் ஈடுபட்டு இருப்பவருடைய அவனுடைய பிறவிங்கிறது அமைஞ்சிருது. தமோகுணத்தில் இருக்கும் போதோ அவன் மிருக இனத்தில் பிறவி இருக்கிறான். ஏன்னா தமோகுணம் எப்படி அப்படின்னா எப்பவும் தூக்கம், சோம்பல், மயக்கம், அறிவில்லீதனம். ஓகேவா? சோ ஒரு ஒரு ஞானம் நமக்கு எப்ப கிடைக்கும்? அது கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி எப்ப அப்படின்னா மனித உடல் எடுக்கும் போது. அந்த உடல் எடுத்திருக்கும் போதே இந்த ஞானத்தை பெறறதுக்கு முயற்சி பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நம்ம எங்க போலாம்? பெட்டர் வி கேன் கோ ஃபார் தட் பொசிஷன். அந்த இடத்துக்கு கூட நம்மள பகவான் அனுப்புறதுக்கான வாய்ப்பு என்ன அப்படின்னா நம்ம இந்த ஞானத்தை தெரிஞ்சுக்காததுதான். நம்ம முயற்சி எடுக்கவே இல்லை. ஓகேவா? சொல்லப்பட்டிருக்கும் போது கூட நம்மளால என்ன செய்ய முடியல அப்படின்னா அந்த ஞானத்தை அடைய முடியல, விருத்தி பண்ணிக்க முடியல. சோ அவனுக்கு மறுபிறப்பு அப்படிங்கிறது எங்க இருக்கு அப்படின்னா மிருக குணத்தில் பிறவி எடுக்கிறான். ஏன்னா இப்ப இருக்கும்போது அவன் மிருகமா தான் இருக்கிறான்னு அர்த்தம். ஓகேவா? நோ டிஃபரன்ஸ். படுத்துறது, தூங்குறது, அப்புறம் அவன் செய்யக்கூடிய செயல்பாடுகள் எல்லாம் ஒரு அனிமலுக்கும் அவனுடைய செயல்பாடுகளுக்கும் எந்த டிஃபரன்ஸும் இல்லங்கும் போது மறுஜென்மா அந்த இடத்துக்கே பகவான் கொடுத்துட்றாங்க. சத்துவகுணத்தில் செயல்படுவதால் ஒருவன் தூய்மை அடைகிறான். ஓகேவா? ரஜோகுணத்தில் செய்யப்பட்ட செயல் துக்கத்தில் முடியும். சமோகுணத்தில் செய்யப்பட்ட செயல் அறிவற்றத்தனத்தில் விளைவுறுகின்றன. இப்ப இந்த இடத்துல இந்த இமேஜஸ் பாத்தீங்கன்னா தெரியும். சத்துவகுணத்துல இருந்து செயல்படும் போது அவனுக்கு ஏற்றமிகுந்த வாழ்வுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப என்ன ஆகும்? அவன் பக்தன். பக்தன் என அறியப்படுகிறான். சோ அவன் தூய்மை அடைந்தவன் ஆகிறான். ஆக தூய்மை இருக்குது. ரஜோகுணத்தில் செய்யப்பட்ட செயல் துக்கத்துல போய் முடிவடையுது. ஓகேவா? மீண்டும் மீண்டும் இதே பௌதிக வாழ்க்கையிலேயே அவனுக்கு கட்டுண்ட அந்த ஒரு வாழ்க்கையை தான் வாழ போறான். தமோகுணத்தில் செய்யப்பட்ட செயல், இப்ப மாடிப்படியை கொண்டு வந்து அங்க கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. எப்படி இதுல அந்த ஸ்டேர் கேஸ்ல நம்ம ஸ்டெப் அப் பண்ண முடியும்? முடியாது. அது என்ன அப்படின்னா ஒரு அறிவற்ற செயல். ஓகேவா? அதை கட்டுனதுக்கு சும்மாவே இருந்திருக்கலாங்கிற மாதிரி இருக்குது. சோ அந்த மாதிரியான ஒரு பொசிஷன் நிலைப்பாடுதான் தமோகுணத்தின் நிலைப்பாடு. 17 மெத்தட்ஸ். Yes, Mataji. सत्त्वात् सञ्जायते ज्ञानं रजसो लोभ एव च प्रमादमोहौ तमसो भवतो ஞானம் एव च. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சத்துவகுணத்திலிருந்து உண்மை ஞானம் விருத்தியாகின்றது. ரஜோகுணத்திலிருந்து பேராசை விருத்தியாகின்றது. தமோகுணத்திலிருந்து அறிவின்மையும் பித்தமும் மயக்கமும் விருத்தியாகின்றன. ஓகேவா? சத்துவகுணத்துல இருக்கிறவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா உண்மையான ஞானம். ஏன்னா அவங்களே ஞானத்தை பெற்றுட்டாங்க. ஓகேவா? சோ தன்னை இந்த சத்துவ நிலையில இருந்து சுத்த சத்துவ நிலைக்கு உயர்த்திக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் அவங்களுக்கு தோன்றுது. அதனால அந்த உண்மையான ஞானம் அவங்கள்ட்ட விருத்தி அடைஞ்சிருக்குங்கிற விஷயம் நமக்கு தெரிய வருது. ரஜோகுணத்துல இருக்கிறவங்க இந்த துன்பமிகு செயல்களையே மறுபடியும் செய்யறாங்க. ஓகேவா? அதனால அவங்க அன்ஹாப்பி. அவங்க அந்த அளவுக்கு என்ன இல்ல, சாட்டிஸ்ஃபைடா இல்ல. சாட்டிஸ்பாக்சன் இல்லாத ஒரு லைஃப் மறுபடியும் வாழறதுக்காக அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா மறுபடியும் இதே ஜட உலகத்திலே பிறப்பெடுக்கிறாங்க. அறிவற்ற செயலை செய்யறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தமோகுணத்துல இருக்கிறவங்க. அது அறிவற்ற செயல்ங்கிறது போன இமேஜ்ல பார்த்தோம்ல அந்த மாதிரி. அது ஒரு முட்டாள்தனமான செயல். அதனால இப்பயும் துக்கத்துல இருப்பாங்க. மறுவாழ்வும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மிருக வாழ்வாதான் அவங்களுக்கு இருக்கும்னு நம்ம சொல்லுவோம்.
சோ தமோகுணத்திலிருந்து என்னென்ன தோன்றுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அறிவின்மை, பித்தம், மயக்கம். சோ ஒரு ஒரு ஜீவாத்மாவை நம்ம பாக்குறோம் அப்படின்னா அந்த ஜீவாத்மாவோட செயல்பாடுகளை வச்சு அவங்க எந்த குணத்துல இருக்கிறாங்கிறத நமக்கு தெரிஞ்சிடும். யார் ஒருத்தவங்க உண்மை ஞானத்தை விருத்தி செய்யறவங்களா இருந்துட்டாங்களோ பார்த்தாலே நமக்கு தெரியும் அவங்க சத்துவகுணம். அப்புறம் பேராசை அப்படிங்கிற அந்த விஷயத்து மேல ஈடுபாடு காட்டுறவங்களா இருந்தா அவங்க ரஜோகுணம். அப்புறம் அறிவின்மையோடையும் பித்தம் மயக்கத்தோடையும் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க தமோகுணவாதிகள். 18 மாதாஜி. ऊर्ध्वं गच्छन्ति सत्त्वस्थाः मध्ये तिष्ठन्ति राजसाः जगन्यगुणवृत्तिस्ताः अधो गच्छन्ति तामसाः. हरे कृष्ण. சத்துவகுணத்தில் நிலை பெற்று இருப்பவர் படிப்படியாக உயர் உலகங்களுக்கு மேல் நோக்கி செல்கின்றனர். ஓகேவா? ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் பூலங்கில் வாழ்கின்றனர். தமோகுணத்தில் இருப்பவர்கள் நரக உலகங்களுக்கு கீழ் நோக்கி செல்கின்றனர். மேல மேல இதே மாதிரி பிறப்பு எதிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா சத்துவகுணத்துல இருக்கிறவங்க படிப்படியா தன்னை வளர்த்துக்கிட்டு, ஏன்னா சொல்லியிருக்கோம்ல எந்த குணத்துல இருக்கிறாங்களோ அவங்க வந்து மறு உடல் எடுத்து வரும்போது அதே நிலைப்பாட்டிலே அவங்க இருப்பாங்க. ஏன்னா அந்த ஆன்மா வந்து என்ன பண்ணிருக்குது, அந்த உணர்வையும் கேரி ஓவர் பண்ணிட்டு இருக்கும். சோ அந்த எந்த இடத்துல ஸ்டாப் பண்ணியிருந்தாங்களோ அந்த பெக்குலர் குவாலிட்டியை அந்த இடத்துல இருந்து அவங்க திருப்பி ரீஸ்டார்ட் பண்ணுவாங்க. சோ மேல மேல தன்னை வளர்த்துக்கிட்டே போகும்போது அவங்களால உயர் கிரகங்களுக்கு ஏற்றம் பெற முடியும். ரஜோகுணத்துல இருக்கிறவங்க எப்பவுமே அன்சாட்டிஸ்ஃபைடா இருப்பாங்க. சோ அதனால என்ன ஆகுது, இதே பூ உலகங்கள்லயே மறுபடியும் அவங்களோட பிறப்பானது நடந்துகிட்டே இருக்குது. இங்க வந்து எவ்ரி டைம் அவங்க பலநோக்கு செயல்களையே அவங்க ஈடுபட்டு இருக்கிறாங்க. தமோகுணத்தில் இருப்பவர்கள் முதல்ல இருக்கும் போதே அவங்க வந்து எப்படி இருந்தாங்க அப்படின்னா லைக் அன் அனிமல் மாதிரி இருந்தாங்க. சோ அதனால அவங்களுக்கு நரகுலகங்கள் கீழ் நோக்கி அவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது சென்றுகிட்டே இருக்குது அட் எவ்ரி பர்த். எனவே இந்த முறைகளை நான் மீற முடியுமா? 19 மாதாஜி. नान्यं गुणेभ्यः कर्तारं यदा दृष्टानुपश्यति गुणेभ्यश्च परं वेति மத்பாவம் சோக்தி கச்சதி. ஹரே கிருஷ்ணா. எஸ், நம்ம வந்து இந்த குணங்களுக்கு அப்பாற்பட்டு நின்னோம் அப்படின்னா அந்த விதிகளுக்கு நம்மளால என்ன பண்ண முடியாம விதி விலக்கா ஆக முடியும். செயல்கள் எல்லாவற்றிலும் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டு எதுவும் இல்லை என்பதையும் பரமபுருஷன் இந்த குணங்களில் என்றும் உயர்ந்தவர் என்பதையும் நீ காணும் பொழுது என்னுடைய ஆன்மீக இயற்கையை உன்னால் உணர முடியும். பகவானுடைய இந்த ஸ்பிரிச்சுவல் நேச்சரை எப்ப தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா நம்ம இந்த மெட்டீரியல் நேச்சர், இந்த மோட்ஸ் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர் மூணுத்துக்கும் அப்பாற்பட்டு நம்ம நின்னா மட்டும்தான். வாசுதேவ தலத்துல நம்மள நிலநிறுத்திக்கிட்டா நம்மளால என்ன கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா பகவானுடைய தலமானது இந்த குணங்களுக்கு அப்பாற்பட்டு உள்ளது அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்க முடியும். இததான் தெய்வீக ஞானம்னு அர்ஜுனனுக்கு பகவான் கொடுக்குறாங்க. 20 மாதாஜி. गुणान् एतान् अधीत्य त्रीन् देहि देह समुद्भवान् जन्म मृत्यु जरा दुःखैर्विमुक्तो மிருதம் அஷ்ணுதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. உடலை அடைந்த ஒருவன் இந்த முக்குணங்களில் என்றும் உயர்வு பெறும் பொழுது பிறப்பு, இறப்பு, மூப்பு இவற்றின் என்றும் இவைகளின் துன்பங்களில் இருந்து விடுதலை பெற்று இதே வாழ்விலும் கூட அமுதத்தை ஒத்த ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை அனுபவிக்க முடியும். ஓகேவா? இந்த முக்குணங்களிலிருந்து உயர்வு பெறும் பொழுது அப்படின்னா என்ன அர்த்தம்னா இந்த 3 குணங்கள் 3 மோட்ஸ் நம்மளை கண்ட்ரோல் பண்ணுதுங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு, எப்படி தெரியும்? இந்த மாதிரி நம்ம வேத நூல்கள் படிக்கும் போது அல்லது ஒரு ஆச்சாரியாரை அணுகும் போது குருவானவங்க தான் நமக்கு என்ன சொல்லி தருவாங்க, நீ வந்து இந்த உயிர் வாழிங்கிறது என்ன, இந்த உடல்ங்கிறது அவனுக்கு எப்படி கிடைச்சது, அப்புறம் அவனுடைய அந்த ஸ்பிரிச்சுவல் ஸ்டேட்டஸ், அதாவது அவனுடைய ஆன்மீக நிலை என்ன அப்படிங்கிற விஷயத்த சொல்லுவாங்க. அப்புறம் இந்த மெட்டீரியல் பாடி அதை நான் எதால கண்டிஷன் ஆயிருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்லி தருவாங்க. அப்புறம் இந்த முக்குணங்கள்ல இருந்து நம்ம எப்படி விலகிறது அப்படிங்கிறதையும் ஒரு குருவானவங்க சொல்லி தருவாங்க. சோ நம்ம என்ன செய்யணும், ஒண்ணு இந்த மாதிரி வேத கல்விகள்லாம் கத்துக்கணும், அல்லது ஆச்சாரியாட்ட அணுகி நம்ம வந்து எப்படி நம்ம குணங்களுக்கு அப்பாற்பட்ட நம்மளோட வாழ்க்கையை வச்சுக்கிறது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன ஆகும், இந்த முகுணங்களுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு நிலைக்கு போவோம். அதுதான் வாசுதேவ தலம்னு சொல்றோம், அல்லது சுத்த சத்துவ தலம்னு சொல்றோம். சுத்த சத்துவ நிலைக்கு நம்மள உயர்த்திக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப மற்ற செயல்பாடுகள் எல்லாத்தையும் நம்மளால ஈஸியா என்ன பண்ணிக்க முடியும், பிரிச்சு பார்க்க முடியும். ஏன்னா தன்னை உணர்ந்த ஆத்மாவா நம்ம ஆயிடுவோம். ஓகேவா? அப்படி அததான் வந்து உயர்ச்சி பெறும் போதுங்கிறாங்க. இங்க இருக்கிறத விட நம்ம அதுல என்ன அப்படின்னா அது ஒரு உயர்வான நிலை. சுத்த சத்துவ நிலைங்கிறது உயர்வான நிலை, பகவானுக்கு ஒப்பான நிலை. அது ஏன் அப்படின்னா அவங்களும் அந்த குணங்களுக்கு அப்பாற்பட்டு இருக்கிறாங்க. உயிர்வாழியான நாமளும் அந்த குணங்களுக்கு அப்பாற்பட்டு வந்துடுறோம். எதனால? நம்ம கொடுத்த பிரயத்தனத்தினால. அதை தெரிஞ்சுக்கணும், அந்த நிலைக்கு உயரணும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்ட அந்த எஃபர்ட்னால நம்மளும் என்ன செய்யறோம், வாசுதேவ தலத்துக்கு உயர்வடைகிறோம். அப்படி இருக்கும்போது அந்த இடத்துக்கு போகும்போது செகண்ட் ஸ்லோகால பகவான் சொன்னாங்கல்ல, பிறக்கும் போது பிறப்பதில்லை, இந்த பிரபஞ்சம் அழியும் போது அவங்க அழிக்கப்படுவதில்லைன்னு சொன்னாங்கல்ல, அந்த ஞானம் நமக்கு தெரிஞ்சிடும். அப்ப என்ன ஆகும், இந்த உடல், இந்த ஆத்மா இந்த உடலை கேட்ச் பண்ணோன்னு அப்ப பிறப்புங்கிறது நடக்குது. அப்புறம் பிறப்புக்கு அப்புறம் அது வளர்ச்சி, அப்புறம் வளர்ச்சிக்கு அப்புறம் அது கொஞ்ச நாள் வாழறோம், அப்புறம் ரீப்ரொடியூஸ் பண்றோம், அப்புறம் தளருகிறோம், அப்புறம் மரணிக்கிறோம் அப்படிங்கிற இந்த 6 ப்ராசஸ
உடல் மட்டும்தான் அடையணுங்கிற எண்ணம் வந்ததுனால இந்த பிறப்பு இறப்பு அப்படிங்கிற அந்த விஷயத்துக்கு நடுவுல ஆத்மா ஒண்ணு சிக்கிட்டு தவிக்க போறது இல்ல. ஆத்மாவுக்கு நம்ம தூய உணர்வான ஆன்மீக உணர்வை கொடுத்துட்டோம் அப்படின்னா இங்க இருக்கும் போதே கூட நம்மளால என்னென்ன செய்ய முடியும், சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். இந்த துன்பம் அப்படிங்கிறது உடலுக்கு மட்டும்தான். இந்த துன்பத்துல இருந்து ஆத்மாவுக்கான விடுதலை கிடைச்சிருச்சு. இதே வாழ்விலும் கூட அமுதத்தை ஒத்த ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை அனுபவிக்க முடியும். சரியா? எந்த அறிகுறிகளால் ஒருவர் அந்த முறைகளுக்கு அப்பாற்பட்டவராக அறியப்படுகிறார்? அவருடைய நடத்தை என்ன? அவர் எவ்வாறு மெரிகிறார்? 21 மாதாஜி. अर्जुन उवाच कैर्लिङ्गै स्त्रीन् गुणान् एतान् अधीतो भवति प्रभो किम् आचार कथं चैतान् स्त्रीन् गुणान् अधिवर्तते. हरे कृष्ण माताजी. அர்ஜுனன் இப்ப கேள்வி கேட்கிறாங்க, இந்த குணங்களில் இருந்து உயர்ந்தவன் எந்த அறிகுறியால் அறியப்படுகிறான்? எதை வச்சு நம்மளால சொல்ல முடியும் குணங்களுக்கு அப்பாற்பட்டு போனவன்? நமக்கு இந்த கொஸ்டின் வருது இல்லை இப்ப இதை படிச்ச உடனே. அர்ஜுனன் வினவினான், எனதன்பு இறைவனே, இந்த குணங்களில் இருந்து உயர்ந்தவன் எந்த அறிகுறிகளால் அறியப்படுகின்றான்? அவனது நடத்தை என்ன? எவ்வாறு அவன் இயற்கையின் குணங்களில் இருந்து உயர்கிறான்? ஓகேவா? எப்படி அவன் எந்த சிம்டம்ஸ் மூலமா அவன் தெரியுது இந்த சுத்த சத்துவ நிலைக்கு வந்துட்டான்னு இந்த சிம்டம்ஸ் மூலமா தெரியுது. அப்புறம் அவனுடைய நடத்தை என்ன? அதுக்கு மேல அவனுடைய வாழ்க்கை முறைங்கிறது எப்படி இருக்கும்? அவன் எப்படி அந்த குணத்துக்கு உயர்றான் அப்படிங்கிற டவுட் அர்ஜுனனுக்கு வர்றதுனால பகவான் சொல்றாங்க, சரியா, அந்த சுத்த சத்துவ நிலைக்கு வாசுதேவ தலத்துக்கு தன்னை உயர்த்திக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான அந்த வழிமுறைகளை அவன் பின்பற்றணும் அப்படின்னு. மாதாஜி 22 இருந்து 25 வரைக்கும். Yes, Mataji. Shri Bhagavan Uvacha Prakasham cha pravrittim cha moham eva cha pandava natveshti sampravrittani na nivrittani kankshati udasinavat asino gunayyo na vichalyate guna vartanta it evam yovadishtati nekate samadukka suhasvas तदहं समलोष्टाश्म काञ्चनः तुल्यप्रिया प्रियो धीरस्दुर्यं निन्दात्म संस्तुतिः मानापमानयोस्तुल्यस्तुल्यो मित्रारिपशयो सर्पारंभ परित्यागी गुणातीत स उच्यते. हरे कृष्ण माताजी. जय कृष्ण माताजी. பகவான் கூறினார், இந்த குணங்கள்ல இருந்து அது இந்த மாதிரியான குவாலிட்டிஸ் அவன் வளர்த்துக்கிறதுல இருந்து அவன் தன்னுடைய நடத்தையை மாத்திக்கிட்டு இருக்கிறான். என்னென்ன சிம்டம்ஸ் கேட்டாங்களே, எப்படி அவன் உயர்ந்தான் அப்படின்னு அர்ஜுனன் கேட்டதுக்கு பகவான் கொடுக்கக்கூடிய பதில்கள் தான் இந்த குவாலிட்டிஸ் எல்லாம். பிரகாசம், பற்று, மயக்கம் இவை தோன்றி இருக்கும் போது அவற்றை வெறுக்காதவனும், சரியா, அவை மறைந்திருக்கும் போது அவற்றிற்காக ஏக்கம் அடையாதவனும். சரியா? அதாவது எது ஒண்ணு நம்மள்ட்ட இருந்தது அப்படின்னா அதுக்காக மகிழ்ச்சி, இல்லை அப்படின்னா அதுக்காக துன்பம். சாதாரண பௌதிக வாழ்க்கையில வாழக்கூடிய ஒரு பௌதிக செயல்பாடுகளை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் என்ன செய்வாங்க, ஒரு விஷயத்துக்காக மகிழ்ச்சி அடையிறதும் இன்னொரு விஷயம் நடக்கல அப்படிங்கிறத துன்பம் அடைவதும் இயற்கை. ஓகேவா? ஆனா அவங்க எப்படி இருக்க மாட்டாங்க, அது இல்லைங்கிறதுக்காக வெறுத்துட்டோம், அது இருக்கு அப்படிங்கிறதுக்காக அதுக்காக என்ன செய்ய மாட்டாங்க, சந்தோஷப்பட்டுட்டும் இருக்க மாட்டாங்க. பிரகாசம், பற்று, மயக்கம் இவை தோன்றி இருக்கும் போது அவற்றை வெறுக்காதவனும். நம்ம கிட்ட இப்படி இந்த விஷயங்கள்லாம் இருக்குதே, என்ன மாதிரியான ஒரு குவாலிட்டி வச்சிருக்கிறோம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தன்னைத்தானே என்ன பண்ணிக்க மாட்டாங்க, வெறுத்துக்க மாட்டாங்க. அப்படி அந்த மாதிரி பற்றுதல் இல்லாம நம்ம டிட்டாச்சா இருக்கிறோம், அந்த மாதிரி அறியாமையில இல்லாம நம்ம ஃபுல் நாலேஜோட இருக்கிறோம் அப்படிங்கும் போது என்ன, அதுக்காக சந்தோஷப்படவும் இருக்காங்க. ஓகேவா? இயற்கை குணங்களின் ஜடவிளைவுகளை கவனிக்காமல் உறுதியா இருப்பவனும், குணங்களே செயல்படுகின்றன என்று அறிபவனும். நம்ம கிட்ட ஏதாவது ஒரு விஷயம் கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்காக நம்ம துள்ளி சந்தோஷப்பட்டுக்கிட்டு அதை 4 பேர்கிட்ட நம்ம என்ன பண்ணுவோம், ஷோகேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? அப்படி இல்லாம இது எல்லாம் இப்ப ஏதோ ஒரு விஷயத்துக்காக கிடைச்சது, இன்னைக்கு இது இருக்குதா, நாளைக்கு இது நம்மள்ட்ட இல்லாம போகும். திஸ் டூ வில் பாஸ் பை அப்படிங்கிற மாதிரி கடந்துட்டு ஈஸியா கடந்துட்டு போவாங்கல்ல. இன்னைக்கு இது நமக்கு கிடைச்சதுக்கான காரணம் நம்ம இந்த மாதிரியான குணத்தை வெளிப்படுத்தணும். அதனால சோ குணங்களின் பால் தான் நமக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் கிடைச்சிருக்கு. அப்ப குணங்கள் தான் செயல்படுதோ தவிர வேற எந்த ஒரு விஷயமும் அந்த இடத்துல இன்வால்வ் ஆகல அப்படின்னு அந்த ஞானம் அவனுக்கு கிடைச்சிருக்குது. இன்ப துன்பங்களை சமமாக பார்ப்பவனும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா என்ன வரும், அவனுக்கு குணங்களின் பால் தான் இந்த விளைவுகள் அப்படிங்கும் போது அவனுக்கு இன்பம் துன்பம் எல்லாத்தையும் ஒன்னாவே தான் சமமா தான் பார்ப்பாங்க. மண்கட்டி, கல், பொன் இவற்றை சமமாக காண்பவனும். ஒரு பக்தனே என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சொல்லியிருக்கிறோம்ல, ஒரு பக்தனுடைய பார்வை அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னா, கல்லா இருந்தாலும் சரி, மண்ணா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் சரி, அதை எல்லாத்தையும் ஒரே மாதிரியே தான் பார்ப்பாங்க. அவங்களுடைய சமநோக்கு தான் இந்த இடத்துலயுமே.
அறிவு நிறைந்தவனும் புகழ்ச்சியும் இகழ்ச்சியும் ஒன்றாக காண்பவனும் மான அவமானத்தால் மாறுபாடு அடையாமல் இருப்பவனும். சரியா, அந்த புகழ்ச்சி இகழ்ச்சி மான அவமானம் இதெல்லாம் வந்து சத்துவகுணத்துல நிலை பெற்றிருக்கும் போது கூட அது நம்மளை வந்து பாதிக்கும். சரியா, ஏன் அப்படின்னா சொன்னோம்ல, ஒரு ஒரு தத்துவவாதியோ அல்லது ஒரு இவங்க அதாவது விஞ்ஞானியா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆக நமக்கு இவ்வளவு அறிவு இருக்குது, நம்மளால இவ்வளவு விஷயங்களை நம்மளால பாஸ்ட் இவ்வளவு விஷயங்களை நம்மளால சொல்ல முடியுது, நம்ம இவ்வளவு இன்டெலெக்ட் பர்சனா இருக்கிறோம் அப்படின்னு என்ன செய்யறாங்க, அவங்க கர்வத்தின் காரணமா அந்த 4 பேர் பாராட்டும் போது அதை என்ன செய்யறாங்க, அந்த புகழ்ச்சியை ஏத்துக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு அகங்காரம்ங்கிறது வருது. ஓகேவா, அதனால அவங்க என்ன செய்யறாங்க, மறுபடியும் இதே உடலை அவங்க எடுக்கிற மாதிரி ஆகுது. ஆனா சத்துவகுணத்துல இருந்தாலும் கூட, ஆனா இதை தாண்டி நம்ம சுத்த நிலைக்கு நிலைநிறுத்திக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதே இன்டெலிஜென்ஸ் அவங்கள்ட்ட இருக்கும். ஆனா அந்த இன்டெலிஜென்ஸ் தங்கிட்ட இருக்குங்கிறதுனால அவங்க என்ன ஆக மாட்டாங்க அப்படின்னா பாதிக்கப்பட மாட்டாங்க. அது ரெண்டுமே உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ஒன்றாக பார்ப்பாங்க. மான அவமானத்தால் மாறுபாடு அடையாமல் இருப்பவனும் நண்பனையும் எதிரியையும் ஒருபோல நடத்துபவனும் எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் துறந்தவனுமான ஒரு மனிதன் இயற்கை குணங்களில் என்று உயர்ந்தவனாக கூறப்படுகிறான். எக்ஸாம்பிள் யார் எடுத்துக்கலாம் அப்படின்னா நாரத மகாமுனி. ஓகேவா, அவங்க எப்படி அப்படின்னா இத்தனை குணங்களும் அவங்கள்ட்ட இருக்குது. சரியா, இதுவே நாரதர் வந்து மிகச்சிறந்த பக்தர், மிகப்பெரிய எலிவேட்டட் டியூட்டி. அவங்க எப்பவுமே அவங்களோட வாயிலிருந்து என்ன வரும் அப்படின்னா நாராயண நாமம் தான் வரும். அவங்கதான் வந்து விஷ்ணு பகவானுக்கு தீவிரமான பக்தர் அவங்க. சரியா, இத்தனை குவாலிட்டிஸும் அவங்கள்ட்ட இருந்தாலும் கூட அவங்களுக்கும் ஒரு டைம் என்னாச்சு அப்படின்னா செருக்கு அப்படிங்கிறது வந்தது. நான் தான் வந்து மிக உயர்ந்த பக்தன் அப்படின்னு அவங்க வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. நாரதர் பத்தி அந்த கதையை சொல்லிட்டு நான் கண்டினியூ பண்றேன். இன்னும் 2 more ஸ்லோகாஸ் தான். நாரதர் ஒரு டைம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, நான் தானே மிகச்சிறந்த பக்தன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பகவான்கிட்ட போய் கேட்டோன்னு பகவான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல இல்ல, உன்னை விட வந்து மிகச்சிறந்த பக்தன் ஒருத்தவங்க எனக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்த உடனே உடனே அவன் இருக்கான் இவன் இருக்கான் எல்லாரையும் காட்ட முடியாதுல்ல. ஒருத்தவங்க இருக்கிறாங்க பூலோகத்துல அப்படின்னா, பூலோகத்துல யாரு அப்படின்னா நீயே பார் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து ஒருத்தவங்களை காட்டுவாங்க. அவங்க யாரு அப்படின்னா ஏழை விவசாயி. இந்த விவசாயி என்ன செய்வாங்க அப்படின்னா காலையில ஏந்திரிக்கிறாங்க, ஏந்திரிச்ச உடனேயே அவங்க வந்து தன்னுடைய காலை கடன்கள் எல்லாம் முடிச்சுட்டு வயலுக்கு தனக்கு என்ன தேவையோ அந்த உபகரணங்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டு வயலுக்கு விவசாயம் பண்றதுக்காக போவாங்க. போயிட்டு அங்க அந்த பூமியில காலை வைக்கிறதுக்கு முன்னாடி பகவானை தியானம் பண்ணி ஒரு டைம் பகவானோட நாமாவை சொல்லுவாங்க, ஓம் நமோ நாராயணா அப்படின்னு பகவான் நாமத்தை சொல்லுவாங்க. அப்புறம் பூரா நாளைக்கும் பகவான் நாம சொல்லவே மாட்டாங்க. ஃபுல்லா அவங்க தன்னுடைய வேலைகளை செஞ்சுட்டே இருப்பாங்க. முடிச்சுட்டு எப்ப வேலை முடியுதோ அதை முடிச்சுட்டு வீட்டுக்கு வருவாங்க. வந்துட்டு மறுபடியும் கை கால் முகம் எல்லாம் கழுவிட்டு அவங்க சாப்பிட்டுட்டு திருப்பி படுக்கிறாங்கல்ல அட்ரெஸ்ட், அந்த டயத்துல மறுபடியும் ஒரு தடவை கைகளை கூப்பி கண்களை மூடி மனசால தியானம் பண்ணி பகவானோட நாமத்தை வாயால ஒரு தடவை சொல்லுவாங்க. இத இந்த ஒன் டே இதை வந்து அவங்களுக்கு எப்படி இருக்கும், நம்மளோட எர்த்லி டே தான் வந்து அவ்வளவு 24 hours, அவங்களுக்கு அது ஒரு க்ஷணத்துல போயிடும். அவங்க பார்த்துட்டு என்ன ஒரு நாளைக்கு 2 times தான் சொல்றாங்க, இதை போய் பெரிய டிஓடி நீங்க சொல்றீங்களே அப்படின்னு நாரதருக்கு வந்து அவருக்கு அவ்வளோ மனசு தாங்காது. ஏன் நீ என்ன பண்ற, நான் வந்து 24/7 அவங்களோட நாமத்தை சொல்லிட்டே இருக்கிறேன், எப்பவுமே பகவான் நாமம் நாராயண நாமம் தான் என் வாயில வந்துட்டே இருக்குது. நீங்க என்ன சொல்லாம நீங்க வந்து அந்த மாதிரி அந்த ஏழை விவசாயி அவங்க ஒரு நாளைக்கு 2 தடவை தான் சொல்றாங்க, அவங்களோட போய் என்ன கம்பேர் பண்ணிட்டு அவங்கள உயர்ந்தவன்னு சொல்லிட்டீங்களே அப்படின்னோட உடனே பகவான் சொல்றாங்க, சரி ஓகே இது வந்து ஒரு பிராக்டிக்கலா உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்தாதான் புரியும், அதனால என்ன செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாரதர் கையில ஒரு ஒரு கிண்ணம், அந்த கிண்ணம் ஃபுல்லா எண்ணெய் ஊத்தி நல்லா அது ஃபுல்லா ஸ்பில் ஆகிற அளவுக்கு எண்ணெயை ஊத்திட்டு அந்த ஆயில் ஃபில்ட் அந்த கப்பை வந்து உன்னோட கையில வச்சுக்கோ. கையில வச்சுக்கிட்டு இந்த உலகங்களில் அவர் தான் வந்து சர்வ லோகத்துக்கும் சுத்தி சுத்தி வருவாங்களே, அவங்க சஞ்சாரி, அவங்க சர்வலோக சஞ்சாரி, அவங்க உலகத்துக்கும் போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. சோ அந்த லோகங்கள் எல்லாத்தையும் நீ சுத்திட்டு வா, ஆனா என்ன வந்து அந்த பாத்திரத்துல இருந்து ஒரு சொட்டு கூட கீழே செஞ்சிருக்க கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, அவ்வளவுதானே நான் முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவர் வந்து காரியத்திலையும் இதுவா இருப்பாங்க, பயங்கர பாயிண்டடா இருப்பாங்க. சோ கையில வந்து அந்த கிண்ணம், அந்த கிண்ணத்துல ஃபுல்லா எண்ணெய், அந்த எண்ணெய் கிண்ணத்தை கையில வச்சுட்டு சிந்தாம அவர் என்ன செய்யணும், லோகங்கள்ல சஞ்சாரம் பண்ணிட்டு வரணும். அந்த டாஸ்க் அவர் நான் அக்காம்ப்ளிஷ் பண்றேன்னு சொல்லிட்டு அதை எடுத்துக்கிட்டு நாரதர் என்ன பண்றாரு, சுத்தி வர்றாரு. சுத்தி முடிச்சுட்டு வந்து பகவான் கிட்ட நிக்கிறாரு. நான் பாருங்க இதை சுத்தி முடிச்சுட்டு எவ்வளவு நேரம் ஆச்சு அப்படின்னா நம்மளோட எர்த்து அந்த கணக்குல வந்து ஒரு நாள் ஆச்சு ஒரு சுத்தி வர்றதுக்கு. சோ நீ ஏற்கனவே அந்த விவசாயியோட கம்பேர் பண்ண அதே டைம் தான் உனக்கு இப்ப ஆச்சு அப்படின்னு சொன்னா, எஸ் என்ன பண்ணிருக்கிற அப்படின்னா நீங்க சொன்ன மாதிரி சுத்தி வந்துட்டேன். என்ன ஆச்சு, என்ன அப்படியே இருக்கு பாருங்க, சொட்டுனுச்சா, இல்ல சொட்டவே இல்லை, நீங்க தான் சொல்லிட்டீங்கல்ல ஒரு சொட்டு கூட சிந்தாம நான் பத்திரமா நான் கொண்டு வந்திருக்கிறேன். அவருக்கு அந்த டாஸ்க் அக்காம்ப்ளிஷ் பண்ணதுல அவ்வளவு பெருமை பாருங்க, நான் சொட்டாம கொண்டு வந்திருக்கிறேன். சரி ஓகே நீ பண்ணுன இதுக்கெல்லாம் குட், ஆனா இதை பண்ணும்போது நீ எத்தனை தடவை என்ன நினைச்ச அப்படின்னு கேட்டாரு பகவான்.
நீங்க தான் எனக்கு இப்படி ஒரு விஷயத்த கொடுத்துட்டீங்க, என்ன சிந்தக்கூடாது, அப்புறம் இந்த டயத்துக்குள்ள நீ சுத்தி வரணும், அப்புறம் எல்லா இடத்தையும் சுத்தி வரணும் நீங்க சொல்லிட்டீங்க, இவ்வளவு விஷயங்களை ஞாபகத்துல வச்சுக்கிட்டு நான் எண்ணெயும் கொட்டாம நான் எடுத்துன்னு வரணும் அப்படின்னு நான் எந்த இதுல கான்சன்ட்ரேட் பண்றதா இல்ல உங்களை நினைக்கிறதா, என்ன நீங்க ஜோக் பண்றீங்களா அப்படின்னு நாரதர் கேட்டாரு. ஓகேவா, இதேதான். ஓகேவா, உங்களுக்கு இந்த ஒரு நாள் இந்த மாதிரி ஒரு விஷயத்த கொடுத்திருக்கிறேன், விதிக்கப்பட்ட கடமையை நீ வந்து செவ்வனே நீ செஞ்சிருக்கிற. அந்த ஏழை விவசாயிக்கும் விதிக்கப்பட்ட கடமை என்ன, டெய்லி வந்து அவங்க வந்து என்ன செய்யணும், அவங்களுடைய வேலை என்னவோ அதை அவங்க செஞ்சாகணும், தன்னுடைய குடும்பத்துக்காக உழைச்சாகணும், அந்த குடும்பத்துக்கு பொருள் ஈட்டி அந்த குடும்பத்தை வாழ வைக்கிறதுக்கான எல்லா செயல்பாடுகளும் அவங்க செஞ்சாகணும். அதுக்கு நடுவுல டைம் ஒதுக்கி அவங்க 2 டைம் என்ன பண்றாங்க அப்படின்னா மனசால தியானம் பண்ணி என்னுடைய நாமாவை வந்து அவங்க ரொம்ப என்ன மாதிரி சொல்றது அப்படின்னா ஒரு ஆழ்நிலையோட அவங்க சொல்றாங்க. சோ நீ எப்பவுமே சதா சர்வ காலமா என்ன செஞ்சிட்டு இருக்கிற, சொல்லிக்கிட்டு இருக்கிற, உனக்கு இந்த மாதிரி விதிக்கப்பட்ட கடமைன்னு ஒண்ணு கொடுக்கும் போது உன்னால என்ன செய்ய முடியல, அதே அவங்க செய்யற மாதிரியான வேலையே உனக்கு கொடுத்து அதே 1 டே உனக்கு கொடுக்கும் போது அவங்களாவது 2 டைம்ஸ் நினைச்சாங்க, உன்னால அதை நினைக்க முடியாம போச்சு. இப்ப நீயே கம்பேர் பண்ணி பார்த்துக்கோ யார் வந்து சிறந்த பக்தன் அப்படிங்கிறதுன்னு பகவான் சொன்னாங்க. ஓகேவா, இது என்ன நாரத புராணத்துல வரக்கூடிய கதை இது. ஆனால் நம்ம இதுல இருந்து என்ன எடுத்துக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குணங்களுக்கு அப்பாற்பட்டு நிற்கணும். அப்படி இல்லையா நமக்குன்னு விதிக்கப்பட்ட செயல்பாடுகள் நம்ம செஞ்சுட்டு பகவானுக்கு பக்தன் பிரியமானவனா இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா முழு மனசோட மனசை ஒருநிலைப்படுத்தி நம்ம தியானம் பண்ணி ஒரு டைம் பகவான் நாமாவை சொன்னா கூட பகவானால நம்ம என்ன பண்றோம், கவரப்படுறோம் அப்படிங்கிற விஷயம் நமக்கு உணர்ந்திருக்கிறோம். 26 மாதாஜி. மாம் சயோக்யபிசாரேன பக்தி யோகேன சேவதே சத்குணான் சமதித்யைதான் பிரம்ம பூயாய கல்பதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பூரண பக்தி தொண்டில் ஈடுபட்ட எந்த நிலையிலும் இழிவடையாத ஒருவன் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்துடுகிறான். ஓகேவா, பிரம்ம பூய அப்படின்னா பிரம்ம நிலைன்னு அர்த்தம். பிரம்ம நிலைன்னா பகவானை உணர்ந்த அந்த நிலை. அப்ப என்ன பண்ணா போதும் அந்த நிலைக்கு வரணும் அப்படின்னா ஜட இயற்கையின் குணங்களை கடக்கணும். ஓகேவா, எப்படி ஜட இயற்கையின் குணங்களை நம்மளால அதுல இருந்து நம்ம அப்பாற்பட்டு தனித்து தெரிய முடியும் அப்படின்னா இந்த ஞானம் பண்றது மூலமா, இந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கிறது மூலமா, அப்புறம் பக்தி தொண்டு பண்றது மூலமா. ஓகேவா, ரெண்டும் சைட் பை சைடு வருது, ரெண்டு பேரலா வருது. அதாவது நம்ம சொல்லியிருக்கிறோம் அந்த கர்மயோகம், அதுல வந்து பகவான் என்ன சொல்லிட்டாங்க, பக்தி யோகம் பெஸ்ட். அடுத்தது கர்மயோகம் முடிச்சுட்டு பக்தி யோகம் வரும்போது பக்தி தொண்டை எப்படி எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்து அதையும் பக்தி யோகம் பெஸ்ட். அப்புறம் அது ரெண்டும் சொன்ன விட்டு எதுக்கு ஞான யோகம் வந்ததுன்னு நம்ம வந்து அன்னைக்கு சாப்டர்ல பார்த்த போதே என்ன சொன்னோம், ஞானத்தை விருத்தி செஞ்சுக்கிறது மூலமாவும் நம்மளால பகவானை அடைய முடியுங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சுதா. சோ ரெண்டுமே பேரலா போனோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எல்லாம் என்ன செய்ய முடியும், இங்க இருக்கும் போதே சரியா, ஒன்ஸ் முக்தின்னு அடைஞ்ச ஆன்மீக உலகத்துக்கு போய் தான் நம்ம சந்தோஷத்தை அனுபவிக்கணும் கிடையாது. இந்த பௌதிக உலகத்துல இருக்கும் போதே பௌதிக செயல்பாடுகள் செஞ்சுட்டு இருக்கும் போதே நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படின்னா அந்த பிரம்மபூய நிலைக்கு நம்மளால வர முடியும். எப்ப அப்படின்னா இயற்கையின் குணங்களுக்கு கட்டுப்படாம அதுக்கு அப்பாற்பட்டு நிற்கும் போது. அது என்ன பண்ணுதான், அந்த கட்டுப்பட்டு நின்னோம் அப்படின்னா அது வந்து இழிவு. ஓகேவா, நம்மளுக்கு இழிவுங்கிற ஒரு விஷயத்த தருது. என்ன இழிவு அப்படின்னா மறுபிறப்பு. சரியா, மற்ற லோகங்களுக்கு உயர்வு பெற்றாலும் கூட புண்ணிய பலன்கள் தீர்ந்தாலும் அவங்க எங்க வரணும் அப்படின்னா மறுபடியும் பௌதிக பலன்களுக்கு தான் வரணும். அல்லது நம்மளோட குணம் வந்து ரொம்ப மோசமான குணத்தை படைத்தவங்களா இருந்தோம் அப்படின்னா அப்ப நிஜமாவே என்ன ஆகுது அப்படின்னா இகழ்ச்சி உடைய நிலைக்கு தான் நம்ம போறோம். ரொம்ப ரொம்ப கீழான லோகங்களுக்கோ அல்லது கீழான பிறவியோ எடுக்கிற மாதிரியான வாய்ப்புகள் அமைஞ்சிடும். அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா ஞானத்தையும் விருத்தி செஞ்சுக்கிட்டு பூரண பக்தி தொண்டிலையும் ஈடுபட்டோம் அப்படின்னா அப்ப அவன் உடனடியாக பிரம்ம பூய நிலையை அவன் வந்தடைவான். 27 மாதாஜி. பிரம்மணோ ஹி பிரதிஷ்டாஹம் அம்ருதஸ்யாவ்யயஸ்ய ச சாஸ்வதஸ்ய ச தர்மஸ்ய சுகஸ்யைகாந்திகஸ்ய ச. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணா. இறுதி சுகத்தின் ஆதார நிலையானதும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானமான அருவ பிரம்மனின் அடிப்படை நானே. அப்ப பகவான் நம்ம பிரம்மபூய நிலைன்னு சொன்னோம்ல, ஓகேவா, பகவானுடைய அந்த தோன்றாத ரூபம் அதை அடைஞ்சிடலாம் அப்படின்னா என்ன அர்த்தம், அது யாரு அப்படின்னா அது நானே அப்படின்னு பகவான் சொல்றாங்க. அதோட குவாலிட்டிஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இறுதி சுகத்தின் ஆதார நிலை அதுதான், அப்புறம் மரணமற்றது அது இம்மார்டல், அப்புறம் அழிவற்றது, அப்புறம் நித்தியமானது அது எட்டர்னல். இந்த எல்லா விஷயமும் அதுக்கான அடிப்படை யாரு அப்படின்னா நான் தான். சோ பகவானாகி என்னை அடையணும், என்னுடைய திருவடி தாமரை அடையணும் அப்படின்னா எந்த ஒரு உயிர்வாழியும் என்ன செய்யணும், இந்த குணங்களின் கட்டுப்பாட்டுக்கு கீழே இருக்காம அதுல இருந்து விலகி நிக்கணும், அப்பாற்பட்டு நிக்கணும். பிளஸ் பூரண பக்தி தொண்டுல தன்னை ஈடுபடுத்திக்கணும். ஓகேவா, இப்ப இந்த குணங்களுக்கு எக்ஸாம்பிளா நம்ம சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், கர்ணன் வந்து சத்துவகுணத்தை சேர்ந்தவன் தான். ஆனா அவன் மாட்டி முழிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அவன் மாட்டிட்டு யார்கிட்ட முழிக்கிறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா
தர்மத்தின் சைடு அவன் தன்னோட நிலைப்பாட்டை அவனால காமிக்க முடியல. அதர்மத்தின் வழி நின்ற துரியோதனன் அவனுக்கு சப்போர்ட் பண்ணதுனால, துரியோதனனுக்கு ஃப்ரெண்ட் ஆனதுனால அவன் என்ன செய்யறான், சத்துவகுணத்துல இருந்தாலும் கூட அவனால என்ன பண்ண முடியல, நல்ல விஷயங்களை அவனால செய்ய முடியல. சரியா? அவனுடைய நிலைப்பாடு அப்படிங்கிறது சத்துவ நிலைதான். அவன் சத்துவ நிலையை சார்ந்தவன் தான் அவன். இதுவே ரஜோகுணத்துக்கு எக்ஸாம்பிள் யார் எடுத்துக்கலாம் அப்படின்னா ஆஞ்சநேயர் எடுத்துக்கலாம். ஆஞ்சநேயர் என்ன செய்யறாங்க, கோவத்தை வெளிப்படுத்துறாங்க. அந்த தீவிர நேச்சர், அந்த கோவங்கிறது ஏன் அப்படின்னா அவங்களுக்கு என்ன நடக்குது, நம்மளோட சீத்த பிராட்டிய வந்து ராவணன் என்ன செஞ்சிருக்கிறாங்க, கொண்டு போய் சிறையில அடைச்சு வச்சிருக்கிறாங்க, அசோகவனத்துல தனிமைப்படுத்தி வச்சிருக்கிறாங்கிற அந்த விஷயம் அவங்களுக்கு அந்த கோபத்தை உண்டு பண்ணுது. ராம பக்தனா இருக்கக்கூடிய அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா கோபம் கொண்டு தன்னுடைய வாள்ல அவங்க பத்த வச்ச நெருப்பை வச்சு அவங்க என்ன செய்யறாங்க, பூரா ஸ்ரீலங்காவையும் அவங்க அழிச்சிடுறாங்க. ஓகேவா? சோ அவங்களோட குணம் அந்த ரஜோகுணத்திலையும் கூட அவங்க என்ன செய்யறாங்க, ஒரு பக்தி செயல்பாடு செய்யறாங்க. சரியா? சோ இந்த குணங்கள் வந்து மாறுபட்டு இருந்தாலும் கூட ஆனா ஹனுமான் என்ன ஆயிடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானுக்கு பிடித்தமான பக்தனா ஆகுறாங்க. அது என்ன காரணம், அவங்க அவங்க எடுத்த நிலைப்பாடு தவறு இருந்தாலும் கூட அவங்களுடைய குணம் வந்து அந்த இடத்துல வந்து சத்துவ நிலையோ அல்லது சுத்த சத்துவ நிலையிலோ இல்லைன்னாலும் கூட அவங்க எதனால மன்னிக்கப்படுறாங்க அப்படின்னா அவங்க செய்தது பகவானுக்காக. அது என்னன்னு எடுத்துக்கிறோம், அது பக்தி சேவைன்னு எடுத்துக்கிறோம், பக்தி தொண்டுன்னு எடுத்துக்கிறோம். ஓகேவா? சோ எந்த குணத்துல, அதுவே தமோ குணம்னு எடுத்துக்கிட்டோங்களேன், ஜடபரதர் கதை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். பரத மகாராஜா ஃபர்ஸ்ட் இருந்தாங்க. அவங்க வந்து சந்நியாசம் போகும்போது அங்க மானை பார்த்தாங்க, மானை நினைச்சுக்கிட்டே அவங்களோட இறுதி நாள் அப்படிங்கிறது போச்சு. அதனால அவங்களுக்கு என்னாச்சு, மான் பிறவிங்கிறது கிடைச்சு. ஓகேவா? மறுபிறவி மான் ரூபத்தை எடுத்து வந்தாங்க. மான் ரூபத்தை எடுத்து வந்தாலும் கூட முற்பிறவியில அவங்க செய்த அந்த புண்ணிய பலன்களோட விளைவுனால அவங்களுக்கு அந்த ஞானம்ங்கிறது இருந்தது. ஆஹா, லாஸ்ட் டைம் நம்ம வந்து பகவான் அடையணும்னு நினைச்சிட்டுதான் நம்ம சன்னியாசம் வந்தோம். ஆனாலும் நம்மள என்ன ஆயிடுச்சு, இந்த மான் மேல வச்ச பற்றுனால நமக்கு அந்த மாதிரியான உயர்ந்த நிலைங்கிறது நமக்கு கிடைக்காம போயிடுச்சு. சோ இந்த தடவை நம்ம என்ன செய்யணும், அந்த பற்றை விட்டுட்டு வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு பற்று இல்லாம என்ன பண்ணாங்க, பிறந்த அந்த மானா பிறந்த உடனே மான் ரூபம் எடுத்த உடனே பக்கத்துல இருக்கிற எந்த பச்சை செடி கொடி எதையும் சாப்பிடாம இந்த இந்த உயிரை வந்து எவ்வளவு சீக்கிரம் நம்ம கடந்து போகணுமோ அவ்வளவு சீக்கிரம் நம்ம கடந்துடணும்னு சொல்லிட்டு ஒரு குகைக்குள்ள போய் இருந்துக்குது அந்த மான். அது ரொம்ப சீக்கிரம் லைஃப் டைம் அதை முடிச்சுக்குது. முடிச்சுட்டு அடுத்த பிறப்புங்கிறது வருது. அது ஒரு நல்ல ராஜாவோட குடும்பத்துல போய் பிறக்குறாங்க. அப்பயும் உங்களுக்கு என்ன இருக்கு அப்படின்னா முன்ஜென்மாவோட அந்த ஞாபகம் எல்லாம் இருக்குது. சோ நம்ம இப்ப இந்த பிறப்பு எடுத்ததுலயாவது நம்ம என்ன செஞ்சிடணும், பகவான் அடைஞ்சிடணும் அப்படிங்கறதுனால அவங்க என்ன செய்யறாங்க, பேசுறது கிடையாது, யாருக்கிட்டையும் எந்த ஒரு சம்பாஷணையும் அவங்க வச்சுக்க மாட்டாங்க. எப்பவுமே எப்படி இருப்பாங்க அப்படின்னா ஒரு அப்படியே பேசாம போட்டா சாப்பாடு கிடைச்சா சாப்பிடுவாங்க, அப்படி இல்லை அப்படின்னா தன்னுடைய எந்த ஒரு விஷயத்தையும் வெளிக்காமிச்சுக்காம எதுக்கும் ஏங்காம எதையும் எதிர்பார்க்காம அவங்க பாட்டுக்கு அங்கேயும் இங்கேயும் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அவங்கள பார்த்து படுத்துட்டு இருப்பாங்க. அவங்கள பார்த்தா சோம்பல்லையும் அறியாமைன்னு இருக்கக்கூடிய தமோகுண நேச்சர் உள்ளவங்க எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி இருப்பாங்க. யாரும் அவங்களுக்கு எந்த மாதிரி தொந்தரவு கொடுத்தாலும் கூட அதுக்காக கூட அவங்க சவுண்ட் கொடுக்க மாட்டாங்க, கத்த மாட்டாங்க. அப்படி இருக்கிறவங்க போயிட்டு இருக்கவங்களதான் ஒரு நாள் வந்து ரகுகணன் அப்படிங்கிற ஒரு மன்னன் வந்து பல்லக்குள்ளர உட்காந்துட்டு சுமந்துட்டு வந்துட்டு இருப்பாங்க. 4 அந்த பல்லக்கு தூக்கிகள்ல ஒருத்தவருக்கு வந்து அடிபட்டதுனால 4வது பல்லக்கு தூக்கிய அங்க போயிட்டு இருந்த வரதரை வந்து கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு நீ வந்து இந்த பல்லக்கு அந்த ஒரு சைடு தூக்கு அப்படின்னு சொன்னா அவரு என்ன செய்யறாரு, சரி தூக்க வராரு. தூக்கிட்டு வரும்போது உள்ளுக்குள்ள பல்லக்குல உட்காந்து இருக்கக்கூடிய ரகுவன மன்னனுக்கு என்ன ஆகுது, பல்லக்கு ஆடி ஆடிட்டு இருக்குது. ஏன் இப்படி ஆடுது, இவ்வளவு டிஸ்டர்பன்ஸா நம்மளோட பிரயாணம் ஏன் இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்கிரீன் எடுத்துட்டு வெளில பாக்குறாங்க. என்ன ஆச்சு, ஏன் இப்படி பல்லக்கு ஆடுதுன்னு. இல்ல நாங்க 3 பேரும் உங்களோட ஆட்கள் தான், நாங்க தான் சுமந்துட்டு வரோம். அந்த 4வதா பல்லக்கு பிடிச்சிட்டு இருக்கிற ஒரு ஆள் வந்து இப்ப புதுசா நாங்க சேர்த்தோம், அவருதான் இந்த மாதிரி ஆடி ஆடிட்டு தூக்கிட்டு வர்றாரு அப்படின்னோன்னு உடனே நிறுத்துன்னு சொல்லி அவர் பல்லக்குல இருந்து கீழே இறங்கி பாக்குறாரு. பார்த்துட்டு ஏன் இந்த மாதிரி ஆடி ஆடி தூக்கிட்டு வர அப்படின்னு. இல்ல நான் போற வழியில எல்லாம் நிறைய எறும்பு பூச்சி புழு எல்லாம் இருக்குது, அதை மிதிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் என்ன செய்யறேன், இந்த மாதிரி காலை மாத்தி மாத்தி வச்சு நடந்து வரேன், அதுதான் காரணம் அப்படின்னு அவர் அதுக்கு பதில் சொல்றாரு. அப்பதான் ஃபர்ஸ்ட் ஒரு வாயை திறக்கிறாரு. அது வரைக்கும் பிறந்ததுல இருந்து அவர் என்ன செய்யற, யாருக்கிட்டையும் பேசவே இல்லை. அறியாமையில இருக்கிற மாதிரியே தமோகுணவாதி எப்படி இருப்பானோ அந்த மாதிரி தன்னை வெளிக்காமிச்சுக்கிட்டவர். அப்படியா, நீ உடம்ப இவ்வளவு நல்லா வளர்த்து வச்சிருக்கிற, இப்படி சாப்பிட்டு இந்த அளவுக்கு இதுவா இருக்கிற உனக்கு வந்து இதெல்லாம் ஒரு விஷயமா, நீ பாட்டுக்கு ஆடாம ஒரு ராஜாவை தூக்கிட்டு உன்னால வர முடியாத, உள்ளுக்குள்ள இருக்கிறது ஒரு ராஜான்னு தெரியாத, அவருக்கு நம்ம கஷ்டங்களை கொடுக்குறோங்கிற அறிவு உனக்கு இல்லையா, ஜடமே மூடமேன்னு அவரு மோசமா பேசுறாரு. பேசணும்னா அதுக்கு ஜடபரதர் ரொம்ப பொறுமையா காமா பதில் சொல்றாரு. நீங்க இவ்வளவு நேரம் சொன்னது யார், அந்த உடலையா அந்த உள்ளுக்குள்ள உரையக்கூடிய ஆத்மாவை சொன்னீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. ரகுகுண மன்னனுக்கு ஆச்சரியம் வந்துருது. சாதாரண பல்லக்கு தூக்கின்னு நினைச்ச ஒருத்தவங்களோட வாயிலேருந்து இப்படி ஒரு தத்துவார்த்தமான விஷயங்கள் வருதே அப்படிங்கவும்
அப்புறம் வந்து ஜடபரதர் கிட்ட அவங்க அவங்களோட சிம்டம்ஸ் எல்லாம் பார்த்துட்டு யாரு என்ன அப்படின்னு விசாரிக்கும் போது அவருடைய முற்பிறவி எல்லாமே இவருக்கு தெரிய வருது. எதனால இந்த தாம்சிக் நேச்சர்ல இருக்கிற மாதிரி இந்த தாமச குணவாதி எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி தன்னோட செயல்பாடுகளை அவர் அமைச்சுக்கிட்டாருங்கிற விஷயம் ரகுகுண இந்த மன்னனுக்கு தெரிய வருது. அதுக்கப்புறம் சாஷ்டாங்கமா அவர் காலில் விழுந்து அவருதான் வந்து தெய்வீக ஞானம் படைச்சவங்க. எப்பயோ இந்த ஞானம்ங்கிறது அவங்களுக்கு கிடைச்சிருச்சு. சோ அவங்க என்ன செஞ்சுக்கிறாங்க, எது மேலேயும் தன்னுடைய பற்றுதலை வளர்த்துக்க கூடாது. பற்றுதலை வளர்த்துக்க என்ன ஆகுது, இங்கேயே பிறப்பு பிறப்பு பிறப்புங்கிறது வந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிற உண்மை நிலவரம் தெரிஞ்சவங்களா இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா வணங்கிட்டு அவங்க தன்னுடைய வழி பார்த்து போறாங்க. ஓகேவா? இது வந்து ஜடபரதோட ஸ்டோரி இன்னைக்குதான் முடியுது. நம்ம ஏதோ இந்த கிளாஸ் 7th சாப்டர்ல ஸ்டார்ட் பண்ணது இன்னைக்குதான் முடிக்கிறோம். சோ பரத மகாராஜா மொத்தம் 3 இடத்துல அவங்க வந்து என்ன செய்யறாங்க, பிறப்புங்கிறது இருந்தது. இந்த ஜடபரதர்னு ஏன் வந்தது அப்படின்னா தாமசிக் நேச்சர் உள்ளவங்க எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி தன்னை வெளிப்படுத்திக்கிட்டவங்க. ஏன் அப்படின்னா பற்றற்ற நிலையில அப்படிதான் இருப்பாங்க. ஓகேவா? பாக்குறதுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா மயக்கத்திலயும் சோம்பல்லையும் அவங்க இருக்கிற மாதிரி இருக்கும், அறியாமையில இருக்கிறவங்க இருப்பாங்க. ஆனா அவங்க உண்மையிலேயே அவங்களுடைய மனசுல அவங்க நினைச்சது என்ன அப்படின்னா யாரு கூட ஏதாவது பேசினா நமக்கு என்ன ஒரு ஈடுபாடு வந்துருமோ, பற்று வந்துருமோ, அப்ப மறுபடியும் இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில நம்ம மாட்டிப்போமோ, எடுத்த இந்த பிறவிலையாவது நம்ம பகவான் அடைஞ்சிடணுங்கிற எண்ணத்தோடயே அவங்க பிறந்ததுனாலதான் அவங்களுக்கு பேரும் ஜடபரதர்னு வச்சாங்க. அவங்களோட குணாதிசயங்களுக்கு சம்பந்தப்படுத்தி அப்புறம் அவங்க அந்த இடத்துல வெளிக்காமிச்ச குணமும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தாமச குணம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சுத்த சத்துவ நிலைதான். சரியா? அதனாலதான் யாரு என்ன அவங்களை பழிச்சாலும் கூட அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, எதுக்கும் அந்த ஒரு 4 ஸ்லோகாஸ் வந்ததுல அந்த குணங்கள் எல்லாத்தையும் காமிச்சவங்க யாரு அப்படின்னா ஜடபரதர். அவங்கள வந்து ஒரு காளி கோவில்ல வந்து நல்ல உடல் வளர்த்து இப்படி இருக்கிறானே இவனை கூப்பிட்டு தலையை வெட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காளி கோயிலுக்கு உயிர் பலி கொடுக்கறதுக்காக ஜடபரதரை இழுத்துட்டு வந்து அந்த இது மேல வச்சிருவாங்க. வச்சுட்டு அந்த இது கத்திய ஓங்கும் போது காளி மகாதேவியே வந்து அந்த இடத்துல பிரத்யட்சமாகி இது யாருன்னு தெரியாம இவரை போய் எனக்காக நீங்க உயிர் பலி கொடுக்குறீங்களே, உங்க எல்லாரையும் நான் ஓட ஓட விரட்டுவேன்னு சொல்லி காளி மாதா சொன்னவட்டுதான் ஜடபரதர் யாரு, அவர் என்ன நேச்சர் அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கும் தெரிய வரும். ஓகேவா? அந்த மாதிரி தன்னோட உண்மையான பர்சனாலிட்டி என்ன அப்படிங்கிறத மறைச்சுக்கிட்டு அவங்க சிம்டம்ஸ் எதையும் வெளிப்படுத்தாம அவங்க அந்த வாழ்க்கையை கடக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. அது பாக்குறதுக்கு தாம்சிக் நேச்சர், பட் ஒரிஜினலா என்ன இருந்தது அப்படின்னா சுத்த சத்துவ நிலை, அதாவது பிரம்மபுய நிலையை அவங்க இங்க இருந்தே அந்த அந்த இன்பத்தை அவங்க அனுபவிச்சாங்க. ஓகேவா? அதனால அவங்களுக்கு என்ன வந்தது அப்படின்னா பகவானுடைய திருவடி தாமரையை அவங்க அடைஞ்சாங்க அந்த ஜென்மால. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சாகல்ப தருபஷ கிருப சிந்துபியே வச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। श्रील प्रभुपादा की जय, अनंत कोटि वैष्णव की जय। हरे कृष्ण।